सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदाबाल रूप विघ्न द्रिहंत्री महादंती वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधाने विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली काहमाक्ष्याः करुणाकटाक्षरधरी काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः परामुखं नौमि शास्त्रेषु निष्णातं चंद्रशेखरभारतीं दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरं आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राह चेत समकल्मषम् आञ्जनेयमधिपाटलानं काञ्चनाग्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं वरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोस्तु रुद्रेन्द्रयमानिभ्यः नमोस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं करविराजित शङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालये शमनिशं हृदि भावयामि
तत्ते प्रत्यग्रधाराधरदितकलायावलीकेरिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावताहं लक्ष्मीनिःशङ्करीरानिरयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्यञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुताकारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं दङ्घयते गिरिं यत्कृपा त्वमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणः भवेत्। அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்று ஈத்தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தார் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊகூ நிறைச்சுவர் வைத்து எண்பு தூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது பாஷல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினு கரசே திரைகுள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடைந்தாய் ஸ்ரீஹரையே நமஹ சீதாலட்சுமண பரதசத்ருன குருமத்சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம குரு பவன குரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேச ஸ்ரவண பட்டன மாத்ரேன வக்துஷ்ய ஸ்ரோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தகலிகல்மஷாபனோதன பதுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே சுந்தரகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால நடந்து வரக்கூடிய இந்த சிரவணயத்தின் பூர்வ சரித்திரத்துல மகாத்மா ஆஞ்சநேய சுவாமி சீதாதேவிக்கு தான் ராமதூதன் நிரூபணம் பண்ணுவதற்காக அங்குரியத்தை காட்ட அதை தானாகவே பெற்றுக்கொண்டு ராமனையே அடைஞ்ச மாதிரி பரம சந்தோஷப்பட்ட இந்த அங்குலிய பிரதானத்துல மந்திரோபதேச தீட்சையானது அடங்கியிருக்கு. நேற்றைய தினம் பார்த்தோம் அஷ்டாட்சரி மகாமந்திரம்தான் அங்குரியம்ங்கிறது. சீதையுடைய துக்கத்தை பார்த்து இன்னும் ஒரு மாதம் காத்துருப்பானே, இப்போவே உங்களை சேர்த்து விடுறேன் பிரபுட்டேன்னு சொன்னாள். பல காரணங்களால் இது சரியாக வராது, நான் ஒரு பதிவிரதை, என் பிரபு ராமனை தவிர வேற ஒரு அந்நிய புருஷனுடைய ஸ்பர்ஷம் ஏற்படுவது சரியில்லை, என் பிரபு வந்து இங்கே ராவணனை வரம் பண்ணி என்னை மீட்டுன்னு போனால் அதான் அவருக்கும் பெருமை எனக்கும் பெருமைன்னு சீதை சொன்ன உடனே, அம்மா ராமனுடைய தர்ம பத்தின்னு நிரூபணம் பண்ணிட்டேன்மா, இந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான ஒரு நிலையில கூட அந்த தர்மத்திலேருந்து ஒரு இம்மி அளவு கூட இந்த பக்கம் அந்த பக்கம் விலகாமல் அனுஷ்டானம் பண்ணும் நினைக்கிறேன். ஏதத்தே தேவி சதிருஷம்
பத்னியாஸ்திரஸ்ய மகாத்மனஹ காஹக்கின்யா த்வாம்ருதே தேவி ப்ரூஹுயாத் வசனமீத்ருஷம். எனக்கு நீங்கள் விடை கொடுக்கணும், கொஞ்ச நாள் இருந்துட்டு போயேன், நான் இங்கே இருந்துடுவேன், உங்களை தரிசனம் பண்ணிட்டு உங்கள் வாக்கு கேட்டுண்டு, இதை விட ஒரு பெரிய பாக்கியம் கிடையாது. ஆனால் நான் இங்கே தங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு க்ஷணமும் நீங்கள் பிரபுவிடத்தில் போய் சேர்றதுக்கு தாமதமாகவேன். அப்போ உடனே கிளம்பு அனுமதி கொடுத்துட்டேன். இது பரியந்தம் பூர்வ சரித்திரம். நான் பிரபுட்ட திரும்பி போனால் உங்களை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேங்கிறதுக்கு அடையாளம் வேணுமே. அப்போதான் முதல்ல காகாசுர வித்தாந்தத்தை சொல்கிறேன். இந்த காகாசுர வித்தாந்தம் சீக்வன்ஸ்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அயோத்தியா காண்டத்தை சேர்ந்தது. சித்திரகூடத்தில் இருக்கிற போது நடந்த விஷயம். அதை ஆழ்வார் ரொம்ப ஸ்பஷ்டமாக, ஆழ்வார் வந்து சீதை சொல்லி அனுப்பக்கூடிய அடையாளமாக சொல்லலை. இந்த ஆழ்வாருடைய பெரியாழ்வாருடைய 10 பாசுரங்கள் இருக்குது, அதில் 8வது பாசுரம் இந்த மோதிரத்தை கொடுக்கக்கூடாது. நேற்றைய தினம் வேறு கான்டெக்ட்டில் ரெஃபர் பண்ணிது. அந்த 10 பாசுரங்கள்லேயே ஒரு பாசுரத்தில் சுவாமி ராமனே ஆஞ்சநேயனுக்கு சொல்லி அனுப்பக்கூடிய அடையாளமாக காகாசுர வித்தாந்தத்தை சொல்கிறேன். சித்திர கூட திருப்ப சிறுகாக்கை முலை தீண்ட அத்திரமே உண்டு அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்று உரைப்ப அத்திரமே உண்டு அதன் கண்ணை அறுத்தது மோரடையாளம். இது சித்திரகுணத்தில் இருக்கும்போது நடந்ததுன்னு ஆழ்வார் வாக்குலேருந்து ஸ்பஷ்டமாக தெரியுது. சுவாமி தேசிகனும் இந்த காகாசுர வித்தாந்தத்தை ஒரே கத்தியத்தில், ரவீர கத்தியத்தில், ஒரே கத்தியத்தில் சொல்லியிருக்கேன். அது அயோத்தியா காண்டத்திலேயே சொல்லிவிட்டேன். பிஷித ருச்சி விகித துரித வலமதன தனய பலி புகனுகதி சரபசயன திருணசகத பரிபதன பயசகித சகத சுர முனிவர பகுமத மகாஸ்திர சாமர்த்தியா. ஒரு துரும்புலேயே பிரம்மாஸ்திரத்தை எழுதிவிட்டு மூவலங்கள்லையும் திண்டாடும்படியா சமப்படும்படியா ஓட ஓட விரட்டித்தேன் அந்த காகாசுரனை. அந்த பகவானுடைய ஒரு அஸ்திர சாமர்த்தியத்தை பார்த்து மூவலகங்களில் இருக்கக்கூடிய முனிவர்களும் தேவர்கள் எல்லாரும் நடுங்கி போயிட்டானாம். பகுமத மகாஸ்திர சாமர்த்தியா அப்படின்னு சுவாமி தேசிகனுடைய வாக்கு. ஆனால் வால்மீகி சொல்கிற போது இதை ஃப்ளாஷ்பேக்காக சீதை சொல்கிறதாக தான் சொல்கிறேன். சுவாமியும் சீதையும் ஏகாந்தமாக சித்திரகூடத்தில் இருக்கக்கூடிய சமயம். லக்ஷ்மணன் அந்த பக்கத்திலே இருக்க மாட்டான், ரொம்ப இங்கிதான் தெரிஞ்சவன். சில சமயத்தில் சுவாமி சீதையுடைய மடியில் சிரஸை வச்சு விசிராந்தி பண்ணிட்டு இருப்பேன். சில சமயத்தில் சீதை சுவாமியுடைய மடியில் சிரஸை வச்சு விசிராந்தி பண்ணிட்டு இருப்பேன். அப்படி சீதையுடைய மடியில் சுவாமி விசிராந்தி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமயம். இந்திரனுக்கு ஒரு பிள்ளை ஜெயந்தன்னு பேர். அவனுக்கு இந்த காகாசுரங்கிறது காரண பெயராவது பிதுஷதகுண புத்திரகான்னு ஒரு பழமொழி உண்டு சம்ஸ்கிருதத்தில். அப்பாவை போல 100 பங்கு இருப்பன் பிள்ளைன்னு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துல இருக்காரு. அப்பா அந்த காலத்துல பிரசிடென்சின்னு இருந்தோம், இந்த யூனிவர்சிட்டியெல்லாம் வரதுக்கு முன்னாடி பிரசிடென்சின்னு இருந்தது. பிரசிடென்சி ஃபர்ஸ்ட் வந்திருப்பார். 3 பிரசிடென்சி தான் பிரசித்தமா இருந்தது அந்த காலத்துல. மெட்ராஸ் ஒன்றும், பாம்பே ஒன்றும், கல்கத்தா ஒன்றும், அப்படி 3 பிரசிடென்சி இருந்தது. அந்த பிரசிடென்சி ஃபர்ஸ்ட் வந்தாரு அப்பா, நாம யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வராட்டா கூட நல்ல மார்க் வாங்கி நல்லா பாஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்க மாட்டானோ? அது இருக்காது, பெரும்பாலும் இருக்காது. இந்த வேண்டாத விஷயத்துல தான் இருக்கும். அப்பா எங்கேயாவது 1947 முன்னாடி சுதந்திர போராட்டத்தில் உள்ளே போயிட்டு வந்து தாமிரபத்திரம் வாங்கிட்டு வந்தாருன்னா இவன் தினம் அங்கே போயிட்டு வந்திருப்போம், இவன் ஜாமீனில் அழைச்சிட்டு வரும்படியா இருக்கும். வேண்டாத விஷயத்துல தான் இருக்கும் பெரும்பாலும். இந்திரன் அகல்கேட்டு போய் தப்பா பழகணும்னு நினைச்சான். இந்திரனுடைய புள்ள ஜெயந்தன் என்ன பண்ணிவிட்டா, அந்த அகல்யக்கு சாப விமோச்சனம் பண்ணி வச்ச பிரபு ராமனுடைய தர்மபத்தியான இருமாதா சீதையிடத்திலேயே தப்பான எண்ணத்தோட காக்கா ரூபம் தெளிச்சுண்டு மார்பை வந்து கொதறிட்டான். இந்த காக்கா ரூபத்துல அசுரத்தன்மையோட வந்ததுனால காகாசுரன் காகாசுரன் பேரு. சுவாமியை எழுப்புறதா வேண்டாமான்னு ஒரு டைலமா சீதைக்கு 2 விதமான பாட்டங்கள் இருக்கு. நமயா போதித்த ஸ்ரீமான்னு ஒரு பாட்டம், நான் எழுப்பத சுவாமிய தூக்கம் கெட்டு போயிடுமே, சுவாமியோட தூக்கம் கெட்டு போயிடுமேன்னு எழுப்பதேன்னு ஒரு பாட்டம். சமயா போதித்த ஸ்ரீமான், நான் எழுப்பினேன்னு ஒரு பாட்டம் இருக்கு. ஏன்னா வாஸ்தவம் சுவாமி விசிராந்தி பண்ணிட்டு இருக்காருங்கிறது வாஸ்தவம் தான். ஆனா
இது ஒரு பெரிய ஆபத்தா வந்திருக்கு. அந்த சமயத்துல புருஷன் எழுப்பாம எப்படி இருக்க முடியும்? எழுப்பாம இருந்த சமயத்துல கூட சீதையுடைய மார்பிலிருந்து கசியக்கூடிய இரத்தமானது பகவானுடைய திருமேனியில விழுந்து இந்த இடம் சூடா இருக்கக்கூடிய ரத்தம் விழுந்த உடனே டக்குன்னு முடிச்சு விட்டாராம் சுவாமி. சமயத்துல நான் எழுப்பினேன்னு அப்படி ஒரு பாட்டு, சமயாபூதித்த ஸ்ரீமானு, சமயே போதித்த ஸ்ரீமானு, நமயா போதித்த ஸ்ரீமான், இப்படி ரெண்டு மூணு பாட்டங்கள் இருக்கு. சுவாமி எழுந்து பார்த்தா ரத்தம் விழாதா இருக்கு. சீதையுடைய மார்பு மகா கோபம் வந்துட்டு அஞ்சு துறையை கொண்ட நாகத்தோட விளையாட துணிஞ்ச துஷ்டன் யாருன்னு கர்ஜிச்சாளாம். கிரீடதி சரோஷேன பஞ்சபக்திரேன போகினா, பத்னியோட ஏகாந்தமா இருக்காரும் அஸ்திரம் ஒண்ணு இந்த கையில, பக்கத்துல ஒரு புல்லுதான் இருந்தது காட்டு பிரதேசம், அந்த புல்லுல பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட்டுட்டாள் காகாசுரன் மேல. அன்னைக்குதான் உலகத்துல ஒரு பழமொழி வந்திருக்கணும், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு ஒரு பழமொழி அன்னைக்குதான் வந்திருக்கணும். பெரியிடத்து பிள்ளை அதனால என்ன வேணா பண்ணி தப்பிவிடலாம் அப்படிங்கிற எண்ணம் சமீப காலத்துல வரல, திரேதாயுகத்திலேயே இருந்திருக்கு. ஆனா திரேதாயுகத்துக்கும் கலியுகத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பெரியிடத்து பிள்ளையா இருந்தாலும் தப்ப முடியலங்கிறது தான் திரேதாயுகம். இந்திரனுடைய பிள்ளையோ நேர இந்திரலோகத்துக்கு போனான். இந்திரன் பார்த்தான் தூரத்துல இருந்து தன் பிள்ளை வரத பார்த்த உடனே ஹி நியூ தட் ஹிஸ் சன் வாஸ் அப் டு நோ குட். பெற்றவர்களுக்கு நீ போனோம் பிள்ளையுடைய வண்டவாளம் எப்படின்னு கரை டாப்பா போட்டு உள்ள போயிட்டோம். ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடிதான் பார்த்தீங்கன்னா பாம்பேல ஃபிளாட்ஸ் எல்லாம் வெளியில அந்த எஜமானுடைய பேரை போட்டு இன் அவுட் ஒரு நாவ் இருக்கும், அதெல்லாம் அவுடேட்டட் நாட் அட்வைசபிள் ஆல்சோ. நீ அவுட் வெளியில போயிருக்கார் அப்படின்னு போட்டா எவனா ஒருத்தன் புகுந்து வீட கால பண்ணிட்டு போயிடுவான். செக்யூரிட்டி அவ்வளவு பெரிய ப்ராப்ளமா இல்லாத பொழுது ரொம்ப சத்தியமா இன் அவுட் இதெல்லாம் போட்டு வச்சிருப்பா. இவன் இன்னு காட்டுறதா அவுட்னு காட்டும்படியா மறைச்சுட்டு உள்ள போயிட்டான் இந்திரன். நேர தசரத்தை வந்தான். ஒரே ஒரு முறை எனக்கு கொஞ்சம் மன்னிப்பு வாங்கி கொடுங்க. தசரத சொன்ன நான் பூலோகத்துல இருக்கிற முட்டும் நான் அப்பா ராமன் பிள்ளைங்கிறதெல்லாம் சரி, நானும் பிதுலோகத்துக்கு வந்துட்டேன், இனிமே நான் போய் சொன்னா அது சரியில்லை, ராமன்ட்ட விவகாரம் பண்ணா ராமன்ட்டே விவகாரத்தை முடிச்சுக்கோங்கிட்டேன். மூவலங்கள்லையும் சுத்தினான் தேவர்கள் முனிவர்கள் யாரும் ராமனுக்கு அபச்சாரம் பண்ணிருக்கியா கிட்டக்க வராதுங்கிற. ஆமா தசரத்த போனா இவன் எப்படி வியாக்கியானம் பண்ணுறது? அதுக்கு மூலத்துல எங்க ஆதாரம் இருக்கு? சபித்ராச்ச பரித்யக்தஹ சுரை சர்வைஹி மகர்ஷிபிஹி த்ரீலோகான் சம்பரிக்ரம்ய தமேவ சரணம் கதஹ சதம் நிபதிதம் பூமௌ சரண்யஹ சரணாகதம் ஸ்லோகம் இருக்கு. அப்பாவாலையும் கைவிடப்பட்டான். யாருடைய அப்பா? தன்னுடைய தகப்பனாரா ராமனுடைய தகப்பனாரா? ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டாங்கிறதுக்கு அர்த்தம் பண்ணிக்கும்படியா இடம் கொடுக்கிறது அந்த ஸ்லோகம். மூலத்தையும் சுத்தி யாருமே ரட்சிக்கிறதுக்கு தயாரா இல்லை, ரட்சிக்கிறதுக்கு யாரும் சக்தியும் கிடையாது. கடைசியில நேரம் ராமனுடைய சரணத்தை வந்து விழுந்துட்டார். இவன் பண்ணியிருக்கக்கூடிய குற்றமானது ரொம்ப கடுமையான குற்றம், இவனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும். இருந்தாலும் பரம கருணையாத சுவாமி சதம் நிபதிதம் பூமௌ சரண்யஹ சரணாகதம் வதார்கம் அபிகா குஸ்தஹ கிருபயா பர்யபாலயது. மன்னிப்பு கொடுத்தாள் சுவாமி. ஏன் மன்னிச்சாருங்கிறதுக்கு ரெண்டு மூணு விதமான வியாக்கியானங்கள். பதாரகமப்பி காகுத்ஸ்தகா, காகுத்ஸ்தகான்னு சொன்னா ககுத்ஸ்தனுடைய பரம்பரையில வந்து ஆண் குழந்தைகள் எல்லாருக்கும் காகுத்ஸ்தன் பேர். ககுத்ஸ்ய கோத்ராபத்தின் குமான் காகுத்ஸ்தகான்னு அப்படி விற்பத்தி சொன்னோம். அதுக்கு ககுத்ஸ்தன் ககுத்ஸ்தன்னு ஒரு ராஜா இருந்தார் ராமனுக்கு பல தலைமுறை முன்னாடி சூரிய வம்சத்துல. அவருக்கு வாஸ்தவமான பேர் புரஞ்சயன்னு பேர். ககுத்ஸ்தங்கிறது காரண பெயராக வந்தது. தேவாளுக்கும் அசுராளுக்கும் அடிக்கடி யுத்தம் வந்துடும், வேதத்துல பல இடத்துல வருது. அதனால வைதிக பரிபாஷையே தேவாசுராகனு சொன்னா சண்டை போட்டுருக்கான்னு அர்த்தம். தேவாசுரா சங்கத்தாசன் அப்படின்னு பல இடங்கள்ல வேதத்துல வரும்.
அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இந்துன்னு என்ன பண்ணால் இந்த புரஞ்சியன்ட்டு வந்து எங்களுக்கு கொஞ்சம் உபகாரம் பண்ணுங்கோ, அசுரெல்லாம் தாக்கரா நீங்கள் உபகாரம் பண்ணுங்கோன்னு கேட்டேன். எனக்கு தகுந்த ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி நான் வரைய மாட்டேன், நானே வாகனமாக வரையினேன். நான் இந்த ஒரு பெரிய முரட்டு காளமாடு ரூபம் தெரிச்சேன். அந்த காளமாட்டுடைய முதுகில் ஒரு திமிர் இருக்கு பாருங்கோ, ஹம்ப், அதுக்கு ககுந்து பேர் சம்ஸ்கிருத்தில். ககுதி திஷ்டதி இது ககுத்ஸ்தா, ககுத்ஸ்திய கோத்ராபத்தியம் குமான் ககுத்ஸ்தா. அந்த காளமாட்டுடைய முதுகு மேலே ஏறிண்டு அசுரால் எதிர்த்து யுத்தம் பண்ணதுக்காக புறப்பட்டு போனதுனால புரஞ்சியனுக்கு ககுத்ஸ்தன்னு காரண பெயர் வந்துட்டு. தன்னுடைய மூதாதையர்களில் ஒருவனுக்கு இந்திரனே வாகனமாக வந்திருக்கானே, அந்த இந்திரனுடைய பிள்ளைக்கு செலுகை காட்டினாங்கிறதுக்காக விட்டு வச்சாரா சுவாமி? இன்னொரு காரணம், கிருபையா, கிருபையாங்கிறதுக்கு கோவிந்தராஜன் வியாக்கியானம் பண்ணுற போது காருண்ய ரூபையா சீதையா இத்தியர்த்தகா, கருணையே வெளிப்படுத்த சீதை. இது வந்து வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரொம்ப முக்கியமாக ஒரு வியாக்கியானம் சொல்லுவான். ராவணன் காகாசுரன் ரெண்டு பேருமே குற்றம் பண்ணான். ராவணனை தீர்த்து கட்டுவிட்டாள் சுவாமி, காகாசுரனுக்கு உயிர் பிச்சு கொடுத்தாள். ஏன் இந்த டிஃப்ரென்ஷியேட்டட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னாக்க, போனால் பொழுது அவனை விட்டு வச்சுருங்கோ அப்படின்னு காகாசுரனுக்காக பறிஞ்சு பேசுறதுக்கு சீதாதேவி பக்கத்தில் இருந்தாள், ராமன் பக்கத்தில். கருணையே வெளிப்படுத்த ஜெகன்மாதா பக்கத்தில் இருந்ததுனால காகாசுரன் பழைச்சு போயிட்டான். ராவனோடு யுத்தம் பண்ணுற போது ராமன்ட்டு அது மாதிரி ராவணனை விட்டு வைங்கோன்னு சொல்றதுக்கு சீதை பக்கத்தில் இல்லை, அதனால் ராவணன் அழிஞ்சு போயிட்டான். இது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்லுவோம். கிருபையான்னு சொன்னால் தன்னுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய கிருபை, சகஜமாக இருக்கக்கூடிய கருணையால் சுவாமி ரட்சிச்சார்னு ஒரு வியாக்கியானம். வித் ஆல் ரெஸ்பெக்ட் டு தி லேர்ன்ட் கமெண்டேட்டர்ஸ், இந்த காரணங்கள்லாம் முக்கிய காரணமாக இருக்க முடியாது. ஏன்னா தன்னுடைய மூதாதையர்களில் ஒருவனுக்கு வாகனமாக இன்னும் வந்தால் அதனால் இந்தனுடைய பிள்ளைக்கு செலுகு காட்டணும்னு சுவாமி நினைச்சாருன்னு நாம் சொன்னோம்னா, வி வில் பி இன்டைரக்ட்லி அக்யூசிங் தி லார்ட் ஆஃப் ஃபேவரிசம் இன் தி டிஸ்பென்சேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ். சுவாமி ஒரு நாளும் அப்படி இருக்க மாட்டார், எது தர்மமோ எது நியாயமோ அதான் செய்யப்பாடு, தவிர தனக்கு வேண்டி வந்தால் ஒன்றும் வேண்டாத வந்தால் ஒன்றும் கிடையாது. அதனால அது ஒரு முக்கியமான காரணமாக சொல்ல முடியாது. இயற்கையாக இருக்கக்கூடிய கிருபையால் ரட்சிச்சார்னு சொன்னால், இயற்கையாக இருக்கக்கூடிய தன்மை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அது ஒன்றும் மாறாது. எத்தனையோ ராட்சசர்களை எல்லாம் விழாடல ஆரம்பித்து அப்புறம் 14,000 அரக்கர்கள் நிக்கிற முன்னாலே, கரன் தூஷணம் த்ரிஷஸ் இவ்வளோ பேரையும் நிக்கிற முன்னாலே, பின்னாடி ராவணனை வதம் பண்ண போகிறாளே, இவ்வளோ பேரையும் வதம் பண்ண குருசுமிகத்த பகவானுடைய கிருப்பை வந்து சுவாமியை தடுக்கிறியா? இந்த காகாசுரன் விஷயத்தில் மாத்திரம் அந்த கருணை போனால் போகிறது இவனை விட்டு வைங்கோ அப்படின்னு இவனுக்காக பறிஞ்சு பேசித்தான் அந்த கருணை, அதுவும் முக்கியமான காரணமாக சொல்ல முடியல. சீத பக்கத்தில் இருந்ததுனால காகாசுரன் பிழைச்சி போயிட்டான்னு சொன்னால், அந்த வாதத்தை எப்போ ஒத்துக்கலாம்னா, சீத பக்கத்தில் இருக்கிற பொழுது யாரையுமே சுவாமி வதம் பண்ணாமல் இருந்தாருன்னா ஒத்துக்கலாம். ஆனால் விராதனை வதம் பண்ணிருக்கா, சீத பக்கத்தில் இருந்திருக்கா. கரதூஷணாதிகளை எல்லாம் வதம் பண்ண உடனே சீதை குகைக்குள்ளே இருந்து சீதை ஓடி வந்து சந்தோஷப்பட்டு ஆனந்தமாக பகவான் ஆலிங்கனம் பண்ணிண்டாள். ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் ஆரண்யகாண்டத்தில். அதனால சீத பக்கத்தில் இருக்கும்போது யாரையுமே வலம் பண்ணாமல் இருந்த சுவாமி, இந்த காகாசுரன்ட்ட மாத்திரம் சீதை கருணை காட்டணும்னு நினைச்சாளா? வாட் இஸ் சோ யூனீக் அபவுட் காகாசுரன் தட் ஈ ஷுட் பி டிசர்விங் ஆஃப் சச் மர்சி அண்ட் கம்பேஷன் அட் தி ஹேண்ட்ஸ் ஆஃப் தி லார்ட்? இந்த மூணு காரணங்களும் சீத பக்கத்தில் இருந்ததுனால மாத்திரம் பிழைச்சான் அப்படின்னு சொன்னால் முக்கியமான காரணமாக அதை சொல்ல முடியல. ஏன்னா சீத பக்கத்தில் போது மீதி பல பேரை வதம் பண்ணிருக்காடே சுவாமி. சரி, இந்த காரணங்கள்லாம் முக்கியமான காரணம் இல்லைன்னா முக்கியமான காரணம் என்ன? இந்த காரணங்கள்லாம் சரியில்லைன்னு ரிபட் பண்ணிவிடலாம், ஆனால் ஆல்டர்னேட்டிவாக காரணம் காட்டணுமே. அது வால்மீகி ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்ட, நான் தான் அதை கடைசியில் சொல்லணுங்கிறதுக்காக நிறுத்தி வச்சிருந்தேன். சதம் நிபதிதம் பூமௌ சரண்யா சரணாகதம் வதார்கமபிகா குத்ஸ்தா கிருபையா பர்யபாலயத். காலில் வந்து விழுந்ததுனால
சரணாகதி பண்ணதுனால காகாசுரன் பிழைச்சு போனான். இது ராமாயணத்துடைய பெரிய சூக்ஷ்மம். ராமாயணத்துல நாலு பேர் குற்றம் பண்ணவர்கள், ராவணன் ஒண்ணு, காகாசுரன் ஒண்ணு, அகல்யா ஒண்ணு, ஜாடகம் ஒண்ணு. அதுல அகல்யக்கு சாப விமோச்சனம், காகாசுரனுக்கு மன்னிப்பு உயிர்ப்பிச்ச, ராவணனையும் தாடகையும் வதம் பண்ணிவிட்டார். இன்னொரு ஆஸ்பெக்டையும் கவனிக்கணும். ராவணன் பண்ண குத்தம் காகாசுரன் பண்ண குத்தத்தை பார்க்கிற போது அவ்வளவு பெருசில்லை, தூக்கின் போனானே தவிர ஹி டிட் நாட் டேர் டு பிசிக்கலி வயலேட் தி பர்சன் ஆஃப் தி டிவைன் மதர் ஆஸ் காகாசுரா டேர் டு டூ. நேரடியாக சரீரத்தில் வந்து கொதல் இருக்கானே, இப்படி கடுமையாக ராவணன் பண்ண குற்றத்தை விட கடுமையான ஒரு குற்றம் பண்ணுவனுக்கு மன்னிப்பு, அதை விட ஒரு ஒரு மாதத்துக்கு குறைச்சலாக குற்றம் பண்ண ராவணனுக்கு மரண தண்டனை. இது பொருத்தமாக தெரியலீங்க, ஆனால் அப்படித்தானே இருக்கு, சரித்திரம் அப்படித்தானே இருக்கு. ராவணனும் தாடகியும் பகவானுடைய கைக்கு ஈடு கொடுக்கணும், சரிசமமாக யுத்தம் பண்ணணும்னு நினைச்சா அழிஞ்சு போயிட்டார். அகல்யையும் காகாசுரனும் காலில் வந்து விழுந்தார். அதனால பகவானுடைய பாததுளி பிரசாதத்தால் அகல்யக்கு சாப விமோச்சனம். காலில் வந்து விழுந்துட்டான் பிரத்யட்சமா, சதம் நிபதிதம் பூமோ சரண்யா சரணாகதம், சரணாகதி பண்ணதுனால பொழைச்சு போயிட்டான் காகாசுரன். இது ரொம்ப ஸ்பஷ்டமா சொல்லிருக்க, வேதமே அதான் சுஜித்து, நீ பகவானுடைய சரணத்தை போய் கட்டியா பிடிச்சுக்கோ, அதனால நீ எல்லா விதமான கஷ்டங்களையும் கடந்து போயிடுவே. சரணம் பவித்ரம் விததம் புராணம் ஏன பூதஸ்தரதி துஷ்கிருதானி தேன பவித்ரேன சுத்தேன பூதா அதி பாப்மா நமரா திந்தரேமா அப்படின்னு தைத்தரிய உபனிஷத் சொல்றது. இதை ராமாயணத்தை ரொம்ப அழகா எடுத்து காட்டுட்டார். சரணத்தை வந்து ஆசிரியத்தினால அவனுக்கு உயிர் மன்னிப்பு. சதம் நிபதிதம் பூமௌ சரண்யா சரணாகதம் வதாரம் அப்பிக்கா குஸ்தா, இவன் பண்ணிருக்கக்கூடிய குத்தத்துக்கு இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும். அப்படி இருந்தாலும் கூட கிருபயா பருகியது, ஆனா பிரம்மாஸ்திரத்தை ஏறி விட்டாச்சு, அதுக்கு ஏதாவது ஒரு இலக்கு வேணுமே, எதை கொடுக்குறேன்னா வரதுக்கு என்ன கொடுக்குறேன்னு காகாசுரன். தட்சிணாட்சின்னு இருக்கு, அது என்ன எடுத்து இந்த கன்செப்டானது திஸ் ஹஸ் ட்ராவல்ட் அக்ராஸ் கல்ச்சர்ஸ். இங்கிலீஷ் நாம் என்ன சொல்றோம், ஐ வில் கிவ் மை ஐ டு கெட் திஸ் டன் அப்படின்னு ஒரு ஃப்ரேஸ் இருக்கு. அதாவது ரொம்ப முக்கியமாக ஏதோ ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோம், கண்ணை கொடுத்தாவது ஒரு விஷயத்தை அடைகிறேன்னு சொல்லலாம். இது நம்ம தேசத்தில் காகாசு வருத்தாந்தத்துலேருந்து ஆரம்பிச்சு, திரேதாயுகத்திலேருந்து ஆரம்பிச்சு, வெள்ளக்காரன் பேசக்கூடிய பேச்சு பரியந்தும் போயிடுச்சு. இட் ஹஸ் டிரான்ஸெண்டட் கல்ச்சர்ஸ். அந்த வல்லுகண்ணை இறையா கொடுத்தார். அதுக்கு அடையாளம் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காக்காசுரன் காக்கா ரூபம் தெரிஞ்சாலும் இன்னைக்கும் காக்காக்கள்னா நாளைக்கு காத்தால காக்காக்கு சாதம் போடுறது கொஞ்சம் மறைஞ்சிருந்து கவனிச்சு பாருங்க. எங்கேயாவது ஒரு பேரபெட் வாலில் ஒரு திண்டில் எங்கே வழக்கமாக எங்கே போடுவேணும், நாம் பார்க்குறோன்னு தெரிஞ்சால் அது வராது, அதனால கொஞ்சம் மறைஞ்சிருந்து கவனிக்கணும். மனுஷன் பார்க்குற மாதிரி டைரெக்டாக பார்க்காது, அது இந்த திண்டில் வந்து உட்காந்துட்டு ஒரு பக்கமாக அப்படி திரும்பி பார்ப்போம். இது காக்காசுரன் காலத்துலேருந்து ஒரு கண்ணு போனதுனால வந்திருக்கக்கூடிய ஒரு அடையாளம்னு பெரியவாழ்லாம் சொல்லுவார். அவன் என்ன பண்ணா நல்லவாட தலைக்கு வந்து தலைப்பாகவே போச்சு, நமக்கு உயிருக்கு பார்த்தா கண்ணை மாத்திரம் கொடுத்தோம், உயிர் குழைச்சுதே அப்படின்னு சராமாய நமஸ்கிருத்வா ராஹாக்யே தசரதாயச்சா விசிஷ்டஸ்தேன வீரேன பிரதிபேதே ஸ்வமாலயம். ராமனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி, தசரதருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு சுவாமி விட்டு வச்ச உடனே தப்பிச்சேன் பொழைச்சேன்னு திரும்பி ஸ்வஸ்தானத்தை திரும்பி போயிட்டானா. அன்னைக்கு தான் உலகத்தில் இன்னொரு பழமொழி வந்திருக்கணும். இந்த காகாசு உளுத்தான்றது நமக்கு ரெண்டு பழமொழிகள், முதல்ல ஒன்று சொன்னேன் வல்லவனுக்கு புல்லுமாயுதம்னு, இன்னொரு பழமொழியும் வந்திருக்கணும். இக்கட்டா ஒரு நிறையில ஏதோ ஒருத்த மாட்டின்று ஒரு வழியாக தப்பிச்சு விட்டோம்னா உனக்கு நமஸ்காரம், உங்கள் அப்பனுக்கு ஒரு நமஸ்காரம் சொல்கிறான் பாருங்கோ. இந்த காகாசுரன் ஆரம்பிச்சு வச்ச விஷயம் சராமாய நமஸ்கிருத்வா ராஹாக்யே தசரதாயச்ச விசிஷ்டஸ்தேன வீரேன பிரதிபேதே ஸ்வமாலயுஹு. இந்த விருத்தாந்தத்தை என் பிரபுரத்தில் போய் சொன்னா என்னை பார்த்துட்டு வந்திருக்கேன்னு நம்பிக்கை வரும் சுவாமிக்கு. நாகமுன்றியனு வரையின் ததை மேனாள் ஆகம் வந்து என்னை
வள்ளுகிர் அழிந்த காகமுன்றே முனிந்து அயல் கல்கெழுப்புள்ள வேக வெம்படி விட்டது மெல்ல விரிப்பாய். இது போய் என் பிரபுடத்துல சொல்லு சொல்லிவிட்டு ஒரு ஸ்லோகம் சொல்றாருங்க. மக்கிருத்தே காக மாத்திரே தூ பிரம்மாஸ்திரம் சமுதீரிதம் கஸ்மாத் வியோமாம் ஹரே த்வத்தஹா க்ஷமசேதம் மஹீபதே. எனக்காக ஒரு வெறும் காக்கா மேலும் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிடே. அப்படி இருக்கிற போது உங்கள் சாமிப்பத்திலேருந்து நீங்கள் இல்லாத பொழுது என்னை திருடிக்கொண்டு வந்தானே ராவணன், அவனை மாத்திரம் பொறுத்துன்னு பேசாமல் இருக்கேளே. ராவணன் ஏன் பொறுத்துன்னு இருக்கேன்னு நீங்கள் சொல்லி நினச்சாலும் சீதை, அதனால்தான் ராவணனை வதம் பண்ணுறதுக்கு சுவாமி தீர்மானமாக இருந்தாரோ அப்படின்னு நம்ம ஒன்றோடு ஒன்று கனெக்ட் பண்ணிக்க முடியா இருக்கு. இந்த காகாசுர வித்தாந்தத்தை சொல்லி அனுப்புகிறாள் முதல் அடையாளமாக. இந்த காகாசுர வித்தாந்தத்தால் தான் காகஹான அந்த வர்க்கத்தில் வந்த பட்சிகளுக்கெல்லாம் பேர் வந்ததாக நீலகண்ட தீட்சிவாள் ரொம்ப அழகா காரணம் சொல்லியிருக்கேன். அப்பை தீட்சிவாளுடைய தம்பி பேரவர் ஒரு சைல்டு ப்ராடிஜியவர், 12 வயசு குழந்தையா இருக்கும்போது நீலகண்ட விஜயகிதம் போனு பரமேஸ்வரன் காவல்கூட விஷத்தை கண்டத்தில் தேக்கி வச்சிருந்த வைபவத்தை ஒரு பெரிய சம்பு காவியமா ரச்சனம் பண்ண ஒரு பெரிய மகாகவி, எ பாண்ட் பாயிண்ட். மதுரையில் பிரகாசிக்கக்கூடிய மீனாட்சி அவருக்கு பிரத்யட்சம், அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு ரொம்ப விசேஷமா பாத்திரமானவர். அவருக்கு 12 வயசு இருக்கிற போது அப்பை தீட்சிவாளுக்கு 72 வயசு. சின்ன வயசுல தகப்பனார் இழந்துட்டார் நீலகண்ட தீட்சிவாள். அப்பை தீட்சிவாள் 72 வயசுல சிதம்பரத்துல நடராஜாவோட நடராஜாவா சரீரம் தெரியாம மறைஞ்சு போயிட போனார். தன்னுடைய நெறியான காலம் நெருங்கி விட்டுன்னு தெரிஞ்சுட்டு தன் சொத்தெல்லாம் பேரன்களுக்கு விதனம், தம்பி பேரனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு 12 வயசு குழந்தையான நீலகண்டனை கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். இது வடையும் பெயர் முறையில தெரியறது, தாத்தாவுடைய அனுகிரகம் இருந்தால் கூட எனக்கு ஒரு ராஜ்யம் வந்தால் கூட வேண்டான்னு விட்டேன். ராஜ்யம் வேண்டான்னு சொல்கிறேன், ஒரு ராஜ்யம் உன்னை தேடி வரும் அப்படின்னு அனுகிரகம் பண்ண பரமேஸ்வர சுரூபமாக இருக்கக்கூடிய அப்பை தீட்சிவாள். இப்போ ஏதாவது ரெண்டு கிரந்தங்களாவது கொடுக்குறேன், கோஷஸ்தானத்துலேயே ரெண்டு புஸ்தகத்தை கொடுவாங்க. கோஷஸ்தானங்கிறது லைப்ரரி, அங்கேருந்து ரேண்டமாக ரெண்டு புஸ்தகத்தை கொண்டு வந்தார், ஒன்று ரகுவம்சம் ஒன்றும் தேவி மகாத்மியம். இவர் பெரிய மகாகவியாக வரப்போகிறாருங்கிறதுக்கு அறிகுறிய ஒரு மகாகாவியம் ரகுவம்சம். அதே மாதிரி அம்பாளுடைய அனுகிரகம் மீனாட்சியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்க போகிறதுங்கிறதுக்கு அறிகுறியாக இந்த தேவி மகாத்மியம். அப்பை தீட்சிவாள் சித்தி அடைஞ்சிட்டார். சில வருஷங்கள் ஆயிடுத்து, 17 வயசு இருக்கும் இந்த நீலகண்ட தீட்சிவாளுக்கு. வைகை நதி தீரத்தில் ஆயிரக்கணக்கான தினங்கள் வாயில ஈ போன தெரியாதபடி அப்படி அற்புதமா தேவி மகாத்மத்தை பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கார். திருமலை நாயகன் ராஜாவா இருந்து ஆட்சி புரிந்து வந்த காலம், ராஜா அந்த பக்கமா வந்த மீச கூட சரியா முடக்கல. இந்த சின்ன வயசுல தேவி மகாத்மத்தை இவ்வளவு அற்புதமா எடுத்து சொல்றாரு, இவ்வளவு பெரிய மகா மேதாவியா இருக்கிறவரை நம்ம பிரதான மந்திரியா நியமனம் பண்ணிக்கணும்னு தீர்மானம். ஏற்கனவே நிறைய மந்திரிகள்லாம் பழந்துன்னு கொட்ட போட்டவாள்னா இருக்கா, அவள்னா ஒத்துக்கணுமோ. இன்னைக்கு மாடர்ன் HR ஜார்கன் சொல்றதா இருந்தா பியர் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜா என்ன பண்ணார், உடனே சலச கூட்டி ஊர் ஜனங்கள் எல்லாரையும் வரும்படியா டிண்டோரா போட்டு அறிக்கை விட்டார். பொதுஜனங்கள் பண்டிதர்கள் பாமர்கள் எல்லாரும் கூட்டியிருக்கா. நீலகண்ட தீட்சிவாளும் வந்திருக்காள். அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இதெல்லாம் சுமார் ஒரு 400-500 வருஷம் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய விஷயம். ராஜாக்கள் நல்லா படித்தவளா இருந்தா, நல்ல கலைகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களா இருந்தா, தேவர் கேட் பேட்டர்ன்ஸ் ஆஃப் ஆல் தி ஆர்ட்ஸ், தேவர் ஆல்சோ கிரேட் ஸ்காலர்ஸ் இன் தேர் ஓன் ரைட். சில ராஜாக்கள் தான் பெரிய கவிகளாக கூட இருந்திருக்கா, போஜனை போல பெரிய கவிகளாக இருந்திருக்கா. போஜனம் ஒன்றும், அதே மாதிரி பர்த்ருஹரி இவெல்லாம் பெரிய கவிகளாக இருந்திருக்காள். சம்ஸ்கிருதத்துக்கு ஒரு தனி பெருமை என்னன்னாக்க, எந்த ஒரு பதத்துக்கும் ஒரு வித்பத்தி காட்ட முடியும். டெரிவேஷன் எட்டிமாலஜின்னு சொல்கிறவங்களும் எப்படி டிரைவாகி வந்திருக்கு இந்த வார்த்தைன்னு காட்ட முடியும். ரொம்ப அர்த்த புஷ்டி இருக்கக்கூடிய பாஷைன்னு சொல்கிறேன். காக்கஹான்னு காக்காய்க்கு எப்படி பேர் வந்தது யாராவது சொல்லுங்கோ அப்படின்னு சதஸ்ல இதில் ஒரு சமஸ்யாக சொன்னார் ராஜா.
ஆயிரக்கணக்கான ஜனம் கூடியிருக்கா, எல்லாரும் அவாவா சிக்கிய சொல்லிட்டு இருக்கா. மனுஷனுக்கு ஏன் இப்படி பேர் வந்ததுன்னா ரீசனபிளாக கெஸ் பண்ணலாம். தியாகராஜன் பேர் இருந்தால் உங்களுக்கு திருவாரூரான்னு கேட்டால் 90% கரெக்டாக இருக்கும். அது மாதிரி எல்லாரும் கெஸ் பண்ணலாம், ஆனால் இது வந்து ஒரு ப்ராப்பர் நேம் கூட இல்லை. காமன் நேம் ஒரு ஸ்பீஷீஸ்க்கு இருக்கக்கூடிய பேர் காமன் நோம். இதுக்கு எப்படி காக்காக்கு எப்படி பேர் வந்தது, காக்கசாரி பேர் வந்தது, எப்படி சொல்கிறது? நீர்கள் விஷ்வாளுக்கு உடனே ஸ்புரிக்கிறது. ரொம்ப அனுகிரகம்னா அது கவிதைங்கிறது சிரமப்பட்டு பேனா வச்சுட்டு பேப்பரை வச்சுட்டு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மண்டையை உடைச்சிட்டு ஒரு வரி எழுதுறதுக்கு திண்டாடப்படாது. அது சரியான கவி இல்லை. நல்ல கவியாக இருந்தாக்க அது மாற்ற ஸ்பான்டேனியஸ் அவுட் போறீங்க, நினச்ச உடனே அது மாற்ற பிரவாகமாக வரணும். அயக்ரீவர உபாசனை பண்ணா ஒரு க்ஷணகாலம் நினைச்சா போதும். தேவலோகத்தில் ஓடக்கூடிய மந்தாகினி, பூலோகத்துல தான் அவளுக்கு கங்கைன்னு பேர், தேவலோகத்துல மந்தாகினி, பாதாள லோகத்துல போகவதின்னு பேர். வேகம் ரொம்ப பரமேஸ்வரனுடைய சிரஸ்ல வேகத்தை குறைச்சி அனுப்பிச்சிருக்காரு சுவாமி. இன்னைக்கு நமக்கு தெரியக்கூடிய கங்கையெல்லாம் வேகம் குறைஞ்ச கங்கை தான். அதுவும் ஹரித்வாரில் முத முதல்ல போய் கங்கை பூஸ்பர்ஷம் பண்ணக்கூடிய இடத்துல பார்த்தேன்னா இப்பவும் ரொம்ப வேகமாக இருக்கு அந்த கரண்ட்டு. தேவலோகத்தில் எப்படி இருக்கும், இதை போல பன்மடங்கு அதிகமான வேகம். அந்த தேவலோகத்தில் ஓடக்கூடிய மந்தாகினி கூட ரொம்ப மொல்ல போகிறான்னு தோணும்படியா அப்படி ஒரு வாக் பிரவாகம் வருமா, ஒரு க்ஷணகாலம் ஹயக்ரீவரை ஸ்மரணம் பண்ணிவிட்டான். இந்த ஹயக்ரீவரை பற்றி ஒரு சில ஸ்லோகங்கள் ரொம்ப பிரசித்தமாக எல்லாருக்கும் தெரியும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகத்தின் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்பகேன்னு குழந்தைகளுக்கு மட்டும் சொல்லி வைப்பான். இந்த ஸ்மார்த்த சம்பிரதாயத்தை சரஸ்வதியும் தட்சிணாமூர்த்தியும் எப்படியோ இந்த மாதிரி ஹயக்ரீவ உபாசனை வித்யக்கு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஹயக்ரீவ ஹயக்ரீவ ஹயக்ரீவேதி யோவதேத் தஸ்ய நிசரதேவாணி ஜன்னுகன்யா பிரவாகவத் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஹயக்ரீவா ஹயக்ரீவா ஹயக்ரீவான்னு யார் சொல்கிறானோ அவங்களுடைய வாக்குலேருந்து கங்கா பிரவாகத்தை போல வாக்ஜரி ஏற்படும் அப்படின்னா. இதை விட இன்னும் விசேஷமாக ஒரு ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தை மனசில் வச்சுருந்தான் ஆரம்பித்தேன். இதை ட்ரிப்ளிகேன் பிரிவாக தியான ஸ்லோகத்தில் சேர்த்து சொல்லுவோம். அபிக்ஷணார்த்தம் கதகிந்தியேத்வம் அஹப்ளாவயந்தம் விஷதைர்மயூகை வாசம் பிரவாகை அனிவாரிதைஸ்தே மந்தாகினீம் மந்தயிதும் க்ஷமந்தே. ஒரு க்ஷணகாலமாக இவர் ஸ்மரணம் பண்ணிவிட்டா போருமாம். கழுத்துக்கு மேலே குதிரையுடைய முகம், அதனால்தான் ஹயக்ரீவர்னு பேர் சுவாமிக்கு. அந்த ஹயக்ரீவ ரூபத்தில் ஒரு க்ஷணம் நினைச்சுட்டா போருமா, அவருடைய வாக்கு எப்படி இருக்கும்னா மந்தாகினி ரொம்ப முள்ள ஓடுறாளே நினைக்கும்படியா அவ்வளோ வேகமாக வாக்கு வரும். யாரும் தடுக்க முடியாது, குறுக்க யாரும் பேச முடியாது. வாசம் பிரவாகி அனிவாதிதைஸ்தே மந்தாகினி மந்தயிதும் க்ஷமந்தே. அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கு நீலகந்தி சிவாளுக்கு. அம்பாளை உபாசிச்சுட்டா என்ன ஆகும்னா அவர் பேசக்கூடிய பேச்சு, அவர் பேசக்கூடிய வாக்கா இருக்காது. கையில வீணையோட புஸ்தகத்தோட ஸ்படிகமணி மாலையோட சரஸ்வதி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய அம்பாளை யார் தியானம் பண்றாளோ அவ வாக்குல கத்திய ரூபத்திலையும் பத்திய ரூபத்திலையும் அம்பாளே வந்து பிரவர்த்திக்கிறாள்னு சியாமநாதண்டகத்துல மகாகவி காளிதாசனுடைய வாக்கு. பாணிபத்மத்வயேனக்ஷமாலாமபிஸ்பாடிகீம்யானசாராத்மகம் புஸ்தகஞ்சாங்குஷம் பாசமாபிப்ரதீயேன சஞ்சிந்தசே தஸ்ய வக்லாந்தராதே கத்யபத்யாத்மிகா பாரதி நிஸ்ஸரேத்து. இந்த அம்பாள் மீனாட்சினா இருக்க வாக்கில் உடனே இவருக்கு காரணம் ஸ்புரிக்கிறது நீலகண்ட இக்ஷுபாளுக்கு. நான் சொல்லலாமான்னு கேட்டால் எங்கேயோ பின்னாடி கோடியில் இருக்கா வேஷம் சொல்லுங்கோ. இங்கே மெரிட் இஸ் தி ஒன்லி கன்சிடரேஷன். வயசு இல்லை, தேஜசாங்கின வயசு சமீட்சத்தேனா காளிதாசன் இம்மார்டல் லைன்ஸ். ரகுவம்சத்துல தேஜசாங்கின வயசு சமீட்சதே இந்த தர்மவிருத்தேஷம் வயசு சமீட்சதேன்னு குமார் சம்பவத்தில் மகா தேஜஸ்விகளாக இருந்துட்டா வயசை வச்சு இடப்படாதேன்னா. தர்மத்தை நல்லா அனுஷ்டானம் பண்ணி தோஸ் ஹூ ஆர் சீனியர் பை வர்ச்சு ஆஃப் தர் அப்சர்வன்ஸ் ஆஃப் தர்மா ஏஜ் இஸ் நோ பார், ஏஜ் இஸ் நாட் தி கிரைட்டீரியன் டு ஜட்ஜ் தம். இதை குமார சம்பவத்தில் சொன்னார். சின்ன குழந்தையாக இருக்கக்கூடிய பார்வதியை தபஸ் பண்ணுற போது அந்த தபஸை பார்க்கறதுக்காக விருத்தர்களாக இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் வந்த அதை சொல்கிற போது நான் தர்ம விருத்தேஷு வயசு சமீட்சதே
ரகுவம்சத்தில் தேஜசாங்கின பெயர் சமீட்சித்து 12 வயசு குழந்தையான ராமனை போய் யாக சம்ரட்சணத்துக்காக போய் கேட்டாரே விஸ்வாமித்திரர் கேட்கலாமோன்னா தேஜஸ்விகளுடைய விஷயத்தில் வயசு தடையில்லை வேஷா சொல்லுங்கன்னா ராஜா உடனே ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு ஸ்லோகம் நீலகண்டருடைய வாக்கிலிருந்து சீதே வராம இவ புவனே க்ஷமயா தயையா இக காகா இது ஆத்மகோஷ வச்சசா தஜாதீயானாம் ததைவ சிங்யாசீது இந்த காகாசுரன் சுவாமி உயிர் பிச்சை கொடுத்த உடனே தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடுறபோது ஓடி போகிறபோது சுடிண்டே போனான் என்ன சொன்னாங்க சீதே வராம இவ புவனே க்ஷமயா தயையா இக காகா இந்த உலகத்தில் சீதைக்கு நிகரா க்ஷமேரியும் தயவியும் வேறு யார் இருக்க முடியும் க்ஷமான ஒன்றும் தயான ஒன்று இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று கவுண்டர் பார்ட் ஆட்டமா தனக்கு எத்தனை சிரமங்கள் வந்தாலும் பொறுத்துக்கிறது க்ஷமை பொறுத்து யாருக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்தால் கூட பொறுத்துக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாடேன்னு துடிச்சு போகக்கூடிய தன்மை தய சீதை தன் மார்பில் வந்து குதறினான்னு காக்காசுன்னு பொறுத்துண்டா அவனுக்கு உயிர் பிழைப்பு ஏற்படும்படியா உயிர் பிச்சு கொடுக்க முடியா தயையோட பறிஞ்சு வேற பேசினான் அதனால இந்த உலகத்துல க்ஷமேதியும் தயதியும் சீதைக்கு நிகராக வேற யார் இருக்க முடியும் இந்த யார் அப்படிங்கிற வார்த்தை ஸ்ரீலிங்கத்துல வரும்போது கா அப்படின்னு வரும் ராமனுக்கு நிகராக உலகத்துல க்ஷமேதியும் தயதியும் வேற யார் இருக்க முடியும் சீதை தான் புரிஞ்சு பேசினா சுவாமி அதை கேட்டுட்டு போனா போதும் உயிர் பிச்சை கொடுத்து மன்னிச்சு அனுப்பிச்சுட்டாரு அதனால ராமனை போல ராம இவ புவனே க்ஷமயா தயா இக கஹா அந்யகா வர்த்தது வேற யார் இருக்க முடியும் தயதியும் க்ஷமேதியும் ராமனுக்கு நிகராக வேற யார் இருக்க முடியும் அது புல்லிங்க சப்தமா வரும்போது ஆண்பாக வரும்போது கஹான் வரும் யாருங்கிறது கஹான் வரும் சீதா இவ கஹா அந்யா வர்த்ததே ராம இவ கஹா அந்யகா வர்த்ததே கா சீதாதேவிய போல வேற யார் இருக்க முடியும் சீதா இவ கா அந்யா வர்த்ததே ராம இவ கா அந்யா வர்த்ததே கா சாரமா ரெண்டு அக்ஷரத்தை எடுத்து அப்படி சொல்லிண்டே போனதுனால அந்த வர்க்கத்துல வந்த பட்சிகளுக்கெல்லாம் காக்கஹான பேர் வந்துட்டு இது ஆத்மகோஷபச்சசா தஜாதிகானம் ததைவ சந்யாசீது ரொம்ப ஆச்சரியப்பட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டார் உடனே பிரதான மந்திரியா நியமனம் பண்ணிட்டார் நீலகண்ட தீட்சுவாட ராஜா அப்படி சரித்திரம் மேல போறது இந்த சரித்திரத்தை போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிருக்கக்கூடிய தப்ப நினைச்சு வருத்தப்பட்டு கதர்றாள் ஆஞ்சநேய சுவாமி இடத்துல மமேவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தி ந சம்சய சமர்த்தௌ அபிதௌ என்மாம் நாஹவேக்ஷேதே பரம் தபௌ நான் பண்ண ஒரு சின்ன ஒரு பெரிய தப்பு இருக்கு மமேவ துஷ்கிருதம் கிஞ்சித் கிஞ்சித்னா சின்னது மகதஸ்தி ந சம்சய சின்னதா ஒரு பெரிய ஒரு தப்பு பண்ணிருக்கேன் ஒரு பாபம் பண்ணிருக்கேன் அதனால்தான் ரொம்ப சமர்த்தர்களாக இருந்தாலும் கூட சுவாமியும் லட்சுமணனும் இன்னும் என்னை வந்து மீட்டிங் போகாமல் இருக்கா இது ஒரு புதுராட்டமாக இருக்கக்கூடிய ஸ்லோகம் எத்தனை முறை மூலத்தை பார்த்தாலும் புரியாது ஒரே நபர் செஞ்ச பாபம் ஒரே பாபம் சின்னதாகவும் பெருசாகவும் இப்படி இருக்க முடியும் இது ஒன்றுக்கு ஒன்று விரோதம் தான் சின்னதாக இருந்தால் பெருசாக இருக்க முடியாது பெருசாக இருந்தால் சின்னதாக இருக்க முடியாது மமைவ துஷ்கிருதம் ஒரே பாபம் தான் ஏகவசனத்தை சொல்றா அஸ்தி அதனால அந்த வர்பும் ஏகவசனம் தான் நவனும் ஏகவசனம் தான் துஷ்கிருதம் அஸ்தி மமைவ துஷ்கிருதம் கிஞ்சிது மகதஸ்தி சம்சயா வியாக்கியானத்துல ரொம்ப அழகா அற்புதமா வியாக்கியானம் பண்ண கிரியமான காலே கிஞ்சித்து பரோதய காலே மகதித்யர்த்தா செய்யற போது சின்னதா ஆழம் விதை மூண்டு இருக்கு பெரிய மரமா வளரக்கூடிய சமயத்தை பல ஏக்கர் பூமிக்கு நிழல் கொடுக்க முடியாது பிரம்மாண்டமாக வளர்ந்து விடுறதுனோ அந்த மாதிரி லக்ஷ்மணனை பேசுறதுக்கு நமக்கு உரிமை இருக்குன்னு நினச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் தூக்கி எறிஞ்சு பேசிட்டேன் 10 நிமிஷத்தில் பேசின பேச்சுடைய பலன் 10 மாச காலம் சிறைவாசத்தை அனுபவிக்கும்படியா செஞ்சு விட்டேன் மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தி நசம்சயா
நிச்சயமா நான் பண்ண பாப்பம் இருக்கு. அதனால்தான் சுவாமியும் லட்சுமணனும் மகாசூரர்களா இருந்தாலும் இன்னும் வந்து என்ன மீட்டின் போகாம இருக்கா, இதை போய் ஆஞ்சநேயன் சொல்லுவானே. ஏன்னா பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் அபச்சாரப்பட்டுட்ட. பகவானுக்கு அபச்சாரம் பண்ணா பாகவதோத்தமர்கள் போக்கி வைக்கணும். பாகவதோத்தமர்களுக்கு அபச்சாரம் போட்டுட்டா பகவானே நேரம் வந்தா கூட போக்கி வைக்க முடியாது. இதை அம்பரீஷ சரித்திரத்துல ரொம்ப விசேஷமா பாகவதத்தில் எடுத்து காட்டினாள். பகவானுடைய சக்கரம்தான், சுதர்சன சக்கரம்தான் துரத்தில் வருது துர்வாசர. நான் ஒன்றும் பண்ண முடியாது, இங்க அம்பரீஷன் காத்தியே போய் விழுங்கும். தத்தாந்திர்பவிஷ்யதி நாபாகம்னு அம்பரீஷனுடைய அப்பா சுவாமி வாக்கார். அம்பரீஷனுடைய பேரை சொல்லல, நாபாகனுடைய பிள்ளைட்டு போய் க்ஷமாபணம் கேளுவோம், உங்களுக்கு சாந்தி ஏற்படும் அனுப்பிச்சுட்டார் துர்வாசர. அதாவது துர்வாசர் பெரிய மகாத்மா. அம்பரீஷ சரித்திரத்துல துர்வாசர குறையா நினைச்சிடக்கூடாது. இது தன்னுடைய பெருமையை வேணும்னு அடக்கி வச்சிருந்தவர் திருக்காலஞானினா பரமேஸ்வரனுடைய அம்சமா அவதாரம் பண்ணவர்னா அனுசூயியுடைய கிருபத்துல இருந்து அவருக்கு தெரியாத இந்த மாதிரி ஒரு பிசாசை விட்டா சக்கரமானது நம்மளை தொடர்ந்து வரப்போகுது தெரியாது அவருக்கு. தெரியும், இருந்தாலும் தன்னுடைய பெருமையை குறைச்சி வச்சுட்டு அம்பரீஷனுடைய பெருமையை உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காக தன் பெருமையை மறைச்சி வச்சிருந்த மகானுபாவர் துர்வாசர். ஒரு திருஷ்டாந்தம் கொடுத்தா புரியும். ஒரு எழுத்தாப்புல ஏதோ ஒரு கடையில போய் ஒன்று வாங்கணும், இல்லை எழுத்தாப்புல ஒரு கோவில் இருந்தது சுவாமியை கோவில் இந்த ரோடை தாண்டினா போகணும். உச்சிக்கால தீபாராதன போது போலாம்னா இந்த இங்கேருந்து அங்கே போகிறதுக்குள்ள எதுக்காக செருப்பு எதுக்காக அப்படின்னு நினைக்க முடியல. கால் வெந்து போயிடும் போல் இருக்கு, செருப்பு போட்டுதான் போக வேண்டியிருக்கு. அங்கே போய் செருப்பை வெளியில் கயிற்று வச்சுட்டு அப்புறமா சுவாமிகிட்ட போய் தரிசனம் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் கொடை தேவையில்லை. ஒரு பத்தடி கூட செருப்பு இல்லாமல் நடக்க முடியல, மத்தியானம் 12 மணி வெயில்ல. ஆனால் கொடை இல்லாமல் போகலாம். கொஞ்சம் தூரமாக இருந்தாக்க வெயில் ஜாஸ்தி பாதிக்கும் போது சந்தேகம் இருந்தால் கூட எடுத்துன்னு போனோம். ஒரு 10 அடி நடந்து போகிறதுக்கு கூட தேவையில்லை. ஒரே சூரியனுடைய உஷ்ணம் தானே. ஆனால் தலையில விழுற போது தாங்கிக்க முடியறது, கொடை இல்லாமல் சமாளிக்க முடியறது கொஞ்சம் நாளைக்கு. காலில் படக்கூடிய சமயத்தை மாத்திரம் தாங்க முடியல, ஒரு 2 அடி கூட நடக்க முடியல, செதுப்பு இல்லாமல் நடக்க முடியல. ஏன் அப்படின்னா சூரியனுடைய உஷ்ணம் நேரடியாக தலையில வந்து விழக்கூடிய சமயத்தில் தாங்க முடியும். அந்த சூரியனுடைய உஷ்ணம் பூமியில பட்டு காரணப்படுறவங்க தாங்க முடியல. பகவானுடைய சக்தி நேரடியா உன்னை தாக்கித்துனா பகவானுக்கு அபச்சாரப்பட்டா சமாளிச்சுட்டு வந்துடலாம். ஆனா பகவானுடைய சக்தி மகான்கள்கிட்ட போய் அந்த மகான்களுக்கு நாம் அபச்சாரப்பட்டுட்டோம்னா அவள்கிட்டேந்து நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிரமம், மகான்கள் சாபம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீ மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணா இட் இஸ் அன் எட்டர்னல் லா ஆஃப் நேச்சர். எவ்ரி ஆக்ஷன் அஸ் அன் ஈக்குவல் ஆப்போசிட் ரியாக்ஷன் சொன்னாலும் அந்த மாதிரி இந்த சயின்ஸ்ல இருக்கக்கூடிய லாவானது இது ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் உண்டு. சயின்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆர் நாட் எசென்சியலி கான்ட்ரடிக்டிங் ஈச்சத. இதை சமீப காலத்துல தான் விஞ்ஞானிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கா. இதை பத்தி நிறைய தெளிவா எடுத்து சொல்லியிருக்கா, தெய்வத்தின் குரல்லாம் நிறைய எடுத்து சொல்லியிருக்கா. அதனால நீ ஏதாவது அபச்சாரம் பண்ணீங்கன்னா அந்த அபச்சாரத்துடைய பலன் தான் உனக்கு உனக்கு கஷ்டமா வந்து சேர்றது. மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணா அந்த மகான்களே போக்கி வச்சாலுடைய அந்த அபச்சாரத்திலையும் தப்ப முடியாது. பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய லக்ஷ்மணனுக்கு அபச்சாரம் பண்ணிட்டோம், அத ஒன்னும் லக்ஷ்மணனே போக்கி வைக்கணும், இல்லை இன்னொரு பாகவதோத்தமன்ட்ட வாய விட்டு சொல்லி போக்கிக்கணும். செஞ்ச பாபத்தை சொல்லி தீருன்னு சொல்லுவார். அதாவது புண்ணியம் பாபம் ரெண்டுமே வாய விட்டு சொன்னோம்னா போயிடும். நாம செஞ்சிருக்கக்கூடிய புண்ணியத்தை யார்கிட்டயாவது சொன்னால் அந்த புண்ணியத்துடைய பலன் நஷ்டமாகுது. ஆனால் ஹியூமன் சைக்காலஜி ரொம்ப பெக்யூலியராக இருக்கு. இவன் பண்ண புண்ணியமே குறைச்சல், அந்த புண்ணியத்தை 4 பேர்கிட்ட போய் மாறு தட்டி சொல்லிட்டு இருப்போம், அந்த புண்ணியம் நஷ்டமாகிவிடும். பாபம் நிறைய பெரிய இமய பருவத்தை மட்டுமா சுமந்து வச்சுட்டு இருக்கோம். அந்த பாபத்தை சொன்னா போகவும் சொல்ல மாட்டான். பாபத்தை யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சுக்கணும்னு நினைக்கலாம். ஆனா பாபம் புண்ணியம் ரெண்டுமே வாயப்படுத்தி சொன்னா போயிடும்னு சொல்லுவா. இது வேற ஒரு பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் சொல்லி இந்த பாபம் போனால்தான் நமக்கு பாகவத அபச்சாரம் நிவர்த்தி ஆகும். இந்த பாகவத அபச்சாரம் இருக்கிற மட்டும் சுவாமியும் லட்சுமணன் நம்மளை வந்து ரட்சிக்க மாட்டார். அதனால நமக்கு ஒரு ரட்சை ஏற்படணும்னா முதல்ல இந்த அபச்சாரத்துக்கு
விமோச்சனம் தேடிக்கணும்னு ஆஞ்சநேயன்ட்ட கதறாள். மமேவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தி ந சம்சயஹ சமர்த்தௌ அபிதௌ இன்மாம் நாஹவேக்ஷேதே பரந்தபௌ. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அபச்சாரம் மகதபச்சாரம்னு ரெண்டா சொல்லுவா. லக்ஷ்மணனை பேசினது அபச்சாரம். லக்ஷ்மணன் ஏற்றாப்புல இருந்தான். ஹி ஹேட் அட்லீஸ்ட் அன் ஆப்பர்ச்சுனிட்டி டு டிஃபெண்ட் ஹிம்செல்ஃப் இஃப் ஹி வாண்டட் டு. ஆனால் பரதா வாஸ் அக்யூஸ் இன் ஆப்சென்ஷியா. எங்கேயோ இருக்கக்கூடிய நந்தி கிராமத்தில் இருக்கக்கூடிய வரதனையும் சேர்த்து பழிச்சு எனக்காக நீ மறைஞ்சிருந்து காத்துருக்கியா என் அடைகளும்னு, இல்லை பரதன் தான் உன்னை ஏவி விட்டானான்னு கேட்டுவிட்டாளோ ஆரண்ய காண்டத்தில் மமஹேதோ பிரதிச்சன்னா பிரயுக்தோ பரதே நவா. இந்த லக்ஷ்மணனை பேசுனது அபச்சாரம், பரதனை பேசுனது மகர அபச்சாரம். மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தி ந சம்சயா சமர்த்தௌ அபிதௌ யன்மா நாஹவேக்ஷேதே பரந்தபௌ. இதுதான் பக்தர்கள்லாம் திருப்பி திருப்பி நன்னா நினைச்சு மனசுல திருடமா வாங்கிக்க வேண்டிய விஷயம். அசத்பிகி கிரியதே கர்மா ருதத்பிகி அனுபூயதே. சிரிச்சிந்தே பாபத்தை பண்ணுவோம். யாருக்கும் தெரியாமல் நாலு சிவருக்குள்ள ஊரை ஏமாற்றி பாபத்தை பண்றோம் நினைச்சுன்னு பண்ணுவோம். அது பலத்தை கொடுக்குற போது மோசம் போயிட்டேனே மோசம் போயிட்டேனேன்னு அழுதுண்டே அனுபவிப்பன். அதனால ரகசியமா ஒரு காரியத்தை பண்றோம் நினைக்கக்கூடாது. வாஸ்தவத்துல ரகசியமா எதை பண்ணணும்னா புண்ணியத்தை ரகசியமா பண்ணும், தானம் கொடுக்கறது ரகசியமா பண்ணும், யாருக்கும் தெரியப்படாது. அதான் வலக்கை கொடுக்கறது இடக்கைக்கு தெரியப்படாதுன்னு ஒரு பழமொழியா இருந்தால்தான் வந்தது. யாருக்கும் பத்னிக்கு குழந்தைகளுக்கு கூட தெரியாமல் தர்மத்தை பண்ணோம். அந்த பாபத்தை பண்ணவே படாது. ஏன்னா பகவான் ஒருத்தன் பார்த்துருக்காளே பாகவதத்துல போய் சொன்னாள் 13 பேர் சாட்சியா இருக்காளாம். இவன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கர்மாவுக்கும் நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் சூரியோக்னிகம் மருத்காவா சோமசந்தியா அகநீ திசா கம் குக்காலோ தர்மகிதி ஏதே தைஹ்ய சாட்சினா. சூரியன் ஒரு சாட்சி, அக்னி ஒரு சாட்சி, சூரியோக்னிகி கம் மருத்காவா ஆகாஷ தேவதை ஒரு சாட்சி, வாயு பகவான் ஒரு சாட்சி, இந்திரியங்கள்லாம் ஒரு சாட்சி, சோம தேவதை சந்திரன் ஒரு சாட்சி, சந்தியா தேவதை சாட்சி, அகஸ்தன் சொல்லக்கூடிய பகலுக்கு இருக்கக்கூடிய தேவதை ஒரு சாட்சி, அதே மாதிரி திக்குகளுக்கு இருக்கக்கூடிய தேவதைகள்லாம் ஒரு சாட்சி, ஜலம் ஒரு சாட்சி, பூமி சொல்லக்கூடிய பூமி ஒரு சாட்சி, காலம் ஒரு சாட்சி, தர்ம தேவதை ஒரு சாட்சி. 13 பேர் சாட்சியாக இருக்கு. மொத்த 2 பேர் இல்லை 13 பேர். அதனால பாபத்தை தவிர்க்கணும், அடியோட தவிர்க்கணும். புண்ணியத்தை ரகசியமா பெரியவாள்னா நாம் பண்ணக்கூடிய புண்ணியமோ நாம் பண்ணக்கூடிய பக்தியோ வெளியில யாருக்கும் தெரியப்படாதுன்னு அப்படி ரகசியமா பண்ணணும். யாருக்கும் தெரியப்படாது நாம் பண்ணக்கூடிய புண்ணியமோ பக்தியோ தெரியப்படாது. ஒரு கதை ஒன்று சொல்லுவார். ஒரு ராஜ தம்பதிகள், அந்த ராணி மகாராணி பரமபக்த, அவளுக்கு கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுத்து. ஒரே ஒரு குறை, தன் புருஷன் இன்னும் கொஞ்சம் ரொம்ப பிரியமாக தான் இருக்கார், இன்னும் கொஞ்சம் பக்தியில் ஈடுபட்டார் எவ்வளோ, அவர் ஒன்றும் பக்தியை பண்ணுறதாகவே தெரியலையே. ஒரு நாளைக்கு தூங்குற பொழுது பகவான் தாமா சொல்லிவிட்டார் அந்த ராஜா. அவர் வாஸ்தவத்தை ரொம்ப உஷந்த பக்தர், வெளியில் யாருக்கு பத்னிக்கு கூட தெரியாமல் உள்ளே வச்சுருக்கார் பக்தியை. பரதயோகீஸ்வரர் பகவானுடைய ஸ்மரணத்தை உள்ளேயே வச்சிருந்த மாதிரி உள்ள வச்சுருக்கார். ராத்திரியில் ஒரு நாளைக்கு இவர் வாயத்திலிருந்து பகவான் தாமா உறக்க கேட்க முடியாது சொல்லி விட்டாள். பக்கத்தில் படுத்து இருக்கக்கூடிய மகாராணி கேட்டு விட்டாள். மறுநாள் அன்னைக்கு மகாராணிக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம பர்த்தா இப்படி பகவான் தாமா சொல்லி விட்டார் கொண்டாடணும்னு மந்திரிகள் ஆட்களெல்லாம் கூப்பிட்டாள். இன்னைக்கு ராஜ்யம் முழுக்க பெரிய விருதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ, எல்லாருக்கும் விருது கொடுங்கோ அப்படின்னா. ஒரு ஏரியா ஏற்பாடுலாம் நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு வச்சு ராஜாவுக்கு தெரிஞ்சுது. ராணியை கூப்பிட்டு ராணியுடைய உத்தரவு விட்டா ஆட்கள்லாம் மகாராணியை கூப்பிட்டு கேட்டால் இன்றைக்கி என்ன விசேஷம், எதுக்காக விருந்து போடுறா எல்லாருக்கும். இது மாதிரி நான் கல்யாண மாணத்துல இத்தனை வருஷங்கள்ட்ட ரொம்ப நாளாக நீங்கள் பக்தி பண்ணுவேன்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருந்தேன். நேர்த்திக்கு என்னுடைய பிரார்த்தனை பறிச்சு பெற்று அது தூக்கத்தை நீங்கள் பகவான் தாமா சொல்லிவிட்டேன். அந்த சந்தோஷத்தை பிரகடனம் பண்ணுறதுக்காக தான் பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கேன். என்ன ரொம்ப வருத்தப்பட்டாராம் ராஜா, நான் பக்தி பண்ணுறேன்னு வெளியில் தெரிஞ்சு பெடுத்தேன், பத்திக்கு தெரிஞ்சு பெடுத்தேன்னு வருத்தப்பட்டாருன்னு கதை சொல்லுவார். அதனால புண்ணியத்தை ரகசியமாக வச்சுக்கணும், பாபத்தை செய்யவே செய்யப்படாது. அப்புறம் தவறி போய் ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சுனாக்க அதை மறைக்காமல் இருக்கணும். கொஞ்சம் கூட தன்னுடைய தப்பை மறைக்காமல்
டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய ஒரு சக்தியான ஒரு பாவம் தான் பாவ சம்சுத்திகி இத்தியது. மானசம் தப உச்சதே, மனசுல கொஞ்சம் கூட தப்பான எண்ணமே வரக்கூடாது. தான் பரமசுத்தமா இருந்துட்டு எந்த விதமான மறைப்பும் இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட் அப்சல்யூட் டிரான்ஸ்பரன்சியோட இருக்கிறது தான் மனசால் செய்யக்கூடிய தபஸ்தான். சில அம்சங்கள்ல இது ஒரு அம்சமா கீதையில பகவான் சொல்றார், பாவ சம்சுத்திகி இத்தியது மானசம் தப உச்சதே. அதனால பாபம் பண்ணிட்டோமே பண்ணிட்டோமே பத்து மாசமா அரிச்சு எடுத்துருக்கு சீதையை. அத இன்னொரு பாகவதோத்தமன் ஆஞ்சநேயரை பார்த்த உடனே மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தின சம்சய சமர்த்தௌ அபிதௌ யன் மாம் நாஹவே க்ஷேதே பரந்தபௌ. அப்படி சொல்லிட்டு ராமருக்கு சந்தேஷம், லக்ஷ்மணனுக்கு சந்தேஷம். சுவாமிக்கு ஒரே ஒரு ஸ்லோகம் தான், லக்ஷ்மணன் நினைச்சு எட்டு ஸ்லோகங்கள் கதை விட்டார். கௌசல்யாலோக பர்த்தாரம் சுஷுவேயம் மனஸ்வினி தம்மமார்த்தே சுகம் பிரிச்ச சிரசாச்சாபிவாதயா. எங்க அம்மா கௌசல்யா தேவி எனக்கு கணவனாக மாத்திரம் இந்த ராமனை ஈண்டெடுக்கல, உலகத்தெல்லாம் ரட்சிக்கக்கூடிய ஜகத்துக்கெல்லாம் நாயகனாக ஒரு பிரபு ஈண்டெடுத்து கொடுத்தாளே, மகா மனஸ்வினியா இருக்கக்கூடிய கௌசல்யா தேவி, அப்பேற்பட்ட ராமனை நான் என் வார்த்தையால குசலம் கேட்டேன்னு சொல்லி தலைபிடுந்து நமஸ்காரம், என்னுடைய நமஸ்காரத்தை சமர்ப்பணம் பண்ணோம். கௌசல்யாலோக பர்த்தாரம் சுஷுவேயம் மனஸ்வினி தம்மமார்த்தே சுகம் பிரிச்ச சிரசாச்சாபிவாதயா. இந்த மாதிரி ஸ்லோகங்கள் நல்லா கவனிக்கணும். ராமாயணத்துல கதை எல்லாருக்கும் தெரியும், மேல என்ன ஆக போறதுன்னு எல்லாருக்கும் தெரியும், சஸ்பென்ஸே இல்லை. ஆனா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இப்படி உட்கார்ந்து தினம் கேட்கணும்னு தோணுறதே. ஆனா ரிஷிகளுடைய வாக்குல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆகர்ஷண சக்தி ராமாயணத்துலதான் இது கேட்க முடியும். ஒரு மாட்டு பொண் தன்னுடைய புருஷனை பத்தி குசலம் விசாரிச்சு தூதன்ட்ட சொல்லி அனுப்புற பொழுது மாமியாரை பத்தி இவ்வளவு ரொம்ப லாடேட்ரியா ரொம்ப கொண்டாடி ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து புருஷனுடைய க்ஷேமத்தை பத்தி விசாரிக்கிறாள்னு சொன்னா ராமாயணத்துல தானே பார்க்க முடியும். கௌசல்யாலோ கபர்த்தகம் சுஷுவே எம் மனஸ்மினி. நாம ராமாயணம் கேட்டதுக்கு பலனா நமக்கு ஒன்றும் பிரம்ம ஜானம் எல்லாம் ஆத்ம ஜானம் எல்லாம் வரவாண்டாம். அது ரொம்ப பெரிய முன்பாட்டமா எங்கேயோ இருக்கு. இந்த சாமானிய தர்மங்கள் குடும்பங்கள்ல ஒருத்தரோட ஒருத்தர் சச்சரம் இல்லாம சௌஜன்யமா சௌமனசியத்தோட சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கணும். பொறுத்தையாட்ட குத்தம் கண்டுபிடிக்காம இருக்கணும். நம்ம தர்மத்திலேருந்து நம்ம விலகாமல் இருக்கணும். எல்லாத்தையும் பிரியமா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பொண்ணும் புக்காட்டுல வாழ்க்கப்படக்கூடிய பொண்ணும் மாமனார் மாமியார தன் தகப்பனாரா தன் தாயாரா நினைக்கணும். அவளும் மாட்டு பொண்ணு நினைக்காமல் இவள் நம்முடைய குழந்தை நம்முடைய பொண் அப்படின்னு நினைச்சுட்டா எவ்வளவு சௌஜன்யமா இருக்கும், குடும்பங்கள்ல எவ்வளவு ஃப்ரிக்ஷன் இல்லாமல் இருக்கும். அதுக்கு கௌசல்யா தேவியும் சீதையும் தான் ஐடியலா இருக்கக்கூடிய மதர் இன்லா டாட்டர் இன்லா ஜோடின்னு சொன்னா கௌசல்யா தேவியும் சீதையும் தான். இது மாதிரி ஒரு ஜோடி, இது மாதிரி ஒரு மாமியார் ஒரு மாட்டு பொண்ணை உலகத்துல பார்க்க முடியுமா? எத்தனை இடத்துல வால்மீகி இதை ஹைலைட் பண்ணிருக்க. இங்க ஆஞ்சநேயன் சொல்றது பெருசு இல்லை, பின்னாடி யுத்த காண்டத்துல ஆஞ்சநேயராவது ராமத்தை போய் சொல்ல போறாளே நல்லதை சொல்லணும்னு காடரா சொன்னாலோ அப்படின்னு சில பேர் மிஸ்இன்டர்பிரட் பண்ணலாம். இது காடரா இல்ல, ஹிருதயத்துல இருக்கிறது அப்படியே வெளியில வந்திருக்கு. அதுக்கு என்ன பிரமாணம்னா பின்னாடி யுத்த காண்டத்துல பார்த்தேனாக்க யாருமே ராமனுக்கு வேண்டிவா தனக்கு வேண்டிவா யாரும் இல்லாத பொழுது புலம்பரும் பொழுது கூட கௌசல்யா நினைச்சுதான் ராமனுக்கு ஆபத்து வந்துட்டுனா எனக்கு கஷ்டம் வந்துட்டேன்னு சொல்லல. எங்க அம்மாவுக்கு வயசான காலத்துல இப்படி புத்திரசோகம் வரணுமா கௌசல்யா தேவிக்குன்னு அப்படிதான் புலம்பி இருக்கா யுத்த காண்டம். அவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரியம் கௌசல்யா தேவி இடத்துல, கௌசல்யம் அப்படிதான் நடந்திருக்கா சீதை இடத்துல. கௌசல்யாலோக பர்த்தாரம் சுஷுவேயம் மனஸ்மினி தம்மமார்த்தே சுகம் பிரிச்ச சிரசாச்சாபிவாதயா ஸ்ரஜஸ்ய சர்வரத்னானி பிரியாயாஶ்ச வதாங்கனாஹ ஐஸ்வர்யஞ்ச விஷாலாயா பிருத்திவ்யாம் அபி துர்லபம் பிதரம் மாதரம் செய்வ சம்மான்ய அபிப்ரசாத்ய ச அனுப்ரவ்ரஜிதோ ராமம் சுமித்ராயேன சுப்ரஜாஹ. ராஜ்யத்தையும் ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய போகங்களையும் இளம் மனைவியையும்
மாதாவையும் பிதாவையும் சகலவிதமான லோகத்தையும் விட்டுட்டு அண்ணாவுக்கும் மன்னிக்கும் கைங்கரிமன்னுங்கிற ஒரே எண்ணத்தோடு லக்ஷ்மணன் காற்று கிளம்பி வந்தானே, சுமித்திரையுடைய கர்ப்பத்தை மணிவீரா மாற்றினவனாச்சே. சுமித்ராயே ந சுப்ரஜாஹா அனுகூல்யே ந தர்மாத்மா தக்வா சுகமனுத்தமம் அனுகச்சதி காகுத்ஸ்தம் பிராஹாத்ரம் பாதயன்வனே சிம்ஹஸ்கந்தோ மகாபாகு மனஸ்வி பிரிய தர்ஷனா பித்ருவத்ரி வர்த்ததே ராமே மாஹாத்ருவன்மாம் சமாச்சரத்து. அனுகூல்ய தர்மாத்மா தக்வா சுகம் அனுத்தமம் அனுகச்சதி காகுஸ்தம் பிராதரம் பாதையன்வரே. பரம அனுகூல புத்தியோடு கூட அண்ணாவுக்கு உபகாரமாக இருக்கணும் கூட உறுதுணையாக இருக்கணுங்கிறதுக்காக காட்டி கடந்து வந்தானே சிம்மஸ்கந்தோ மகாபாகு மனஸ்வி பிரியதர்ஷனா. பெரிய மனசு, சின்னத்தனமாக நினைக்கவே தெரியாது லக்ஷ்மணனுக்கு. நான் சொன்ன வார்த்தைகளுக்கு மறுப்பு சொல்லாமல் வாய்மூடன் பேசாமல் கேட்டிருந்தாரே. மனஸ்வி பிரியதர்ஷனா, என்னை தாயாராக பாவிச்சான், என் பிரபுவை தகப்பனாராக பாவிச்சான். பித்ருவத் வர்த்ததே ராமே மாதிருவன்மாம் சமாச்சரன்னு கிரியமாணாம் ததா வீரா நதுமாம் வேத லக்ஷ்மணா. ராவணன் என்னை திருடி கொண்டு போற பொழுது லக்ஷ்மணுக்கு தெரியாது. லக்ஷ்மண் மாத்திரம் பக்கத்துல இருந்தா ராவணனோ வேற எந்த துஷ்டனோ கிட்ட நெருங்கியிருக்க முடியுமா? கிரியமாணாம் ததா வீரா நதுமாம் வேத லக்ஷ்மணா விருத்தோபசேவி லக்ஷ்மிவாணி சக்தோ நபகுபாஷிதா. பெரியோர்கள்ட்ட சேவை பண்ணக்கூடிய புத்தி கொண்டவன், கைங்கரிய ஸ்ரீ நிரம்பி இருக்கக்கூடியவன், ரொம்ப காரியத்துல ரொம்ப கெட்டி, ஆனா அதிகமா பேச மாட்டாள். சக்தோ நபகுபாஷிதா இஸ் தி ஸ்ட்ராங் பட் சைலண்ட் டைப். அதிகமா பேசாத லக்ஷ்மணனை வரம்பிவீர் நான் பேசிட்டேனே அப்படிங்கிற தாபம் பேசும்படியா செய்யறது சீதிக. சக்தோ நபகுபாஷிதா. அது மாத்திரம் இல்லை, என் பர்த்தாவுக்கு எங்கிட்ட இருக்கக்கூடிய பிரியத்தை விட லக்ஷ்மணன் மேல்தான் ஒருபடி அதிகமான பிரியம். மத்த பிரிய தரோ நித்யம் பிராகாராமஸ்ய லக்ஷ்மணா. இங்க சீத வாக்கார சுந்தரகாண்டத்துல புலம்பர் பொழுது என்னை விட அதிகமான பிரியம் லக்ஷ்மணன் மேல் சுவாமிக்குன்னு சொன்னாள். இதை சுவாமி யுத்த காண்டத்துல நிரூபணம் பண்ண போற. லக்ஷ்மணன் மயங்கி விழுந்திருக்கிற சமயத்துல ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம். ஒவ்வொரு தேசத்திலையும் எங்க போனாலும் பெண்ணை கொடுக்கறதுக்கு யாராவது இருப்பா, பத்னி அடைஞ்சுள்ளாம், ஒவ்வொரு தேசத்திலையும் பந்துக்கள் அடைஞ்சுள்ளாம். ஆனா இந்த மாதிரி ஒரு பிராதாவா இருக்கக்கூடிய சகோதரனுக்கு மேல, சகோதரன்னா ஒரே தாய் வயத்துல பிறந்தவா தான் சகோதரர்கள். ஆனா ஒரே தாயாருக்கு பிறக்காம ஒரே தகப்பனாருக்கு பிறந்திருந்தாலும் பிராத்தான்னு பேர். சுவாமியும் லக்ஷ்மணனும் பிராத்தா கிடையாது, பிறந்த சகோதரர்கள் இல்லை. சகோதரனுக்கு மேல அதிகமான பாசம் காட்டக்கூடிய பிராத்தாவை வேற எங்க பார்க்க போறேன் லக்ஷ்மணா அப்படின்னு பின்னாடி புலம்ப போறாளே. தேசே தேசே கடத்ரணி தேசே தேசே ச பந்தவாஹ தந்து தேசம் ந பஷ்யாமி யத்ர பிராதா சகோதரஹ. அதெல்லாம் பின்னாடி சுவாமி வாக்கால சொல்ல போறாள். அந்த சூச்சகம் பண்ணி சீத வாக்கால மத்த பிரிய தரோ நித்யம் பிராஹாதா ராமஸ்ய லக்ஷ்மணா எம் திருஷ்ட்வா ராகவோ நைவ விருத்தமாரியம் அனுஸ்மரேத்து சமமார்த்தாய குஷகம் வக்தவ்யோ வச்சனான்மா. ஒரு காரியத்தை லக்ஷ்மண்ட்டு கொடுத்துட்டா நியுக்தோ துரியஸ்யாம் து தாமுத்வகதி வீரியவான் ராஜபுத்திர பிரியஸ்ரேஷ்டா சதிருஷ்வசுரஸ்ய மே. லக்ஷ்மண்ட்டு ஒரு காரியத்தை கொடுத்துட்டா அப்புறம் அதை பத்தி கவலையே பண்ண வேண்டாம். அது பூர்ணமா அழகா எப்படி நிர்வாகம் பண்ணுமோ நிர்வாகம் பண்ணுவோம். லக்ஷ்மண்ட்டு கொடுத்தாச்சுன்னா இட் இஸ் ஆஸ் குட் அஸ் அகாம்ப்ளிஷ்ட் அண்ட் அகாம்ப்ளிஷ்ட் இன் தி பெஸ்ட் பாசிபிள் வே. எங்க மாமனார் தசரத்திற்கு சம்மானம் சதிருஷ்வசுரஸ்யமே ராஜபுத்திர பிரியஸ்ரேஷ்டா சதிருஷா ஸ்வசுரஸ்யமே. எந்த லக்ஷ்மணனை பார்த்தா அப்பா வேணஞ்சுட்டோங்கிற தாபம் என் பிரபுக்கு வராதோ அந்த லக்ஷ்மணன் தான் நான் என் வாக்காலும் குஷம் விசாரிச்சேன்னு சொல்லணும். ச மமார்த்தாய குஷலம் வக்தவியோ வச்சனான் மம மிருதுர் நித்யம் சுச்சிர் தக்ஷா பிராஹாதா ராமஸ்ய லக்ஷ்மணா. ரொம்ப மிருதுவா இருக்கும், அது இருந்து பேச தெரியாது.
பரம சுத்தாத்மாவா இருக்கக்கூடியவன் மிருதுர் நித்தியம் சுச்சிர் தக்ஷா. ஆனா காரியம்னு வந்தா ரொம்ப சாமர்த்தியமா இருக்கக்கூடியவன் அசர் இல்லை, மிருதுவா இருக்கலாம் அசரா இருக்கக்கூடாது. கெட்டிக்கார காரியத்துல ரொம்ப கெட்டி. மிருதுர் நித்தியம் சுச்சிர் தக்ஷா பிராஹாதாராமஸ்ய லக்ஷ்மணா இப்படி சொல்லிவிட்டு காக்கா சொல்லுத்தான் ஏற்கனவே சுத்தியாச்சு அடையாளம் பேசிட்டே இருக்கும். சீதைக்கு தோணித்தான் இந்த அடையாளம் போராதுன்னு தோணித்து. ஏன்னா தனக்கும் பிரபுவுக்கும் மாத்திரம் தனிமையில நடந்த ஒரு விஷயம் நினைச்சுண்டு சொல்லிவிட்டா. அப்புறம் யோஜனை பண்ணி பார்த்தா இது மூலகங்கள்லையும் பரவியிருக்கப்படும் விஷயமாச்சே. ஸ்ரீலோகாம்சம் பரிக்ரம்ய தமேவ சரணம் கதா. எங்க வேணா எந்த மூல முடுக்கில் போனாலும் இந்த வித்தாந்தத்தை தெரிஞ்சு வந்திருக்கலாம் ஆஞ்சநேயம் அப்படின்னு சுவாமி நினைச்சு விட்டாருன்னா ஆஞ்சநேயனுடைய வாக்குக்கு ஒரு கௌரவம் இல்லாம போயிடுமே. அதனால இன்னொரு அடையாளம் கொடுக்கணும்னு ததோ வஸ்திரகதம் முக்வா திவ்யம் சூடாமணிம் சுபம் பிரதேயோ ராகவாயே தி சீஹிதா ஹனுமதே ததுகு. ரொம்ப நாளா வஸ்திரத்துக்குள்ள அப்படி பத்திரப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய சூடாமணி எடுத்து என் பிரபு ராமன் கொடுத்துருன்னு சொல்லி ஆஞ்சநேயன் கொடுத்தாளாம். என் ராமன் கொடுன்னு சொல்லுவான். அங்குலியத்தை கொடுத்தார் சுவாமி. நீ காட்டுட்டு பேசாம இருந்துட்டேப்பா, நானா எடுத்துக்கிட்டேன். ஆனா நீ இதே மாதிரி சூடாமணி போய் காட்டினேன்னா எடுத்துக்க தெரியாது என் பிரபுக்கு. அவருக்கு வாங்கி பழக்கமே கிடையாது, கொடுத்துதான் பழக்கம். அதனால அவர் எடுத்துக்க தெரியாது, நீயா கொடுத்துரு. பிரதேஜோ ராகவாயே தீ சீதா ஹனுமதே ததுகு சூடகின்மணி கண்மணி ஒப்பது சொன்னாள் ஆடையின் கண் இருந்தது பேரடையாளம் நாடி வந்து எனது இன்னுயிர் நல்கிய நண்பா கோடி என்று கொடுத்தனள் மெய்ப்புகள் கொண்டகள். ரொம்ப நாளா வஸ்திரத்துக்குள்ள இருக்கக்கூடுது. அந்த சூடாமணியை வாங்கின்ற உடனே நதஸ்ய பிரபவத் புஜா ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாராம் ஆஞ்சநேய சுவாமி. மனசால பிரபுட்டு போயிட்டார். அது இன்டைரக்டா சீதை ஞாபகப்படுத்துறா, என்ன தூக்கின்னு போறீங்கன்னு சொன்னையே, நான் யாரு? பரதேவரா, ஆதிசக்தி ரமேய ஆத்மா பரமா பாவனாகதின்னு துர்கா சஸ்கிராமம் சொல்றது. அந்த ஆதிசக்தியா இருக்கக்கூடியவிடனா என்னை தூக்க முடியுமா? என்னுடைய பாத தூடியில ஒரு திவிலேருந்து ஒரு உலகத்தையே சிருஷ்டி பண்றார் பிரம்மா. தனியாம்சும் பாம்சும் தவச்சரண பங்கேருகபவம் பிரிஞ்சு சஞ்சின்வன்னு விலச்சகித்து லோகால் அபிகதம்னு ஆச்சாரியார் பகவத்பாதாருடைய வாக்கு. அப்பேற்பட்ட என்ன நீ தூக்கி போக முடியுமான்னு ஞாபகப்படுத்துற. கொடுத்துட்டு இந்த மணியை பார்த்த உடனே மூணு பேருடைய ஸ்மரணம் என் பிரபுவுக்கு ஒரு அடுத்த சர்க்கத்தை சொல்ற. மணி துதிஷ்வா ராமோவை த்ரயாணாம் சம்ஸ்மரிஷ்யதி விஹிரோஜனன்யாமமசே ராஹாக்யோ தசரதஸ்ய ச. இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் புரியணும்னா வி மஸ்ட் எக்ஸசைஸ் அவர் கிரியேட்டிவ் இமேஜினேஷன். 12 வருஷம் அயோத்தியில ரொம்ப சௌக்கியமா இருந்தாலும் அப்ப ஒரு சம்பவம் நடந்திருக்கு போல் இருக்கு. அந்த காலத்துலதான் நம்ம அம்மா காலம் பயந்தோம். சாயங்காலம் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி ஆத்த பெண் குழந்தைகள் இருந்தா பெரியவா சின்னவாளுக்கு தலைவாரி பின்னி விட்டு முகத்தெல்லாம் ஆரம்பி அலங்காரம் பண்ணி புட்டு வச்சுட்டு விளக்கேற்றத்துக்கு முன்னாடி தயாராகிடணும். சந்தியா காலத்துக்கு முன்னாடி இந்த தலைவாரி பின்னெல்லாம் பண்ணணும். இந்த சூடாமணிங்கிறது தலையில வச்சுக்கக்கூடிய ஒரு ஆபரணம். அதுக்கு சூடாமணிங்கிறதே சம்ஸ்கிருத பதம் தான். ஆவதம்சம்னு இன்னொரு பதம். கொச்சையா சொன்னாதான் டக்குன்னு புரியும். ராக்கோடின்னு சொல்றோம். அந்த ராக்கோடி இப்பதான் கல்யாணத்துக்கு போது கூட ஏதோ ஒரு நாளைக்கு வாடகைக்கு வாங்கி அலங்காரம் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துடுறான்னு சொல்றா. அந்த காலத்துல எல்லா குடும்பங்கள்லயும் ஒரு ஃபேமிலி ஹேர்ரூம் மட்டுமா இருக்கும். தசரதுடைய கிரகத்துல கேட்கவே வேண்டாம், அது கொட்டி கிடக்கு, ஆபரணங்கள் தான் கொட்டி கிடக்கு. ஒரு நாளைக்கு தன் தாயார பாக்குறதுக்காக தாயாருடைய அந்த புறத்துக்கு சுவாமி போயிருக்கார். தசரதரும் கௌசல்யிட்ட ஏதோ சொல்லணும்னு அங்க வந்திருக்கார். சாயங்காலம் ஒரு 5 மணி இருக்கும். தசரதர் வந்திருக்கார். சீதைக்கு தலைவாரி பின்னி விட்டுட்டு இருக்கா. இந்த ராக்கோடியை தலையில சேர்த்து வச்சு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா கௌசல்யாதேவி. பொண்ணு இல்லைங்கிற குறைய மாட்டு பொண்ணை புண்ணாட்டமா இருந்துச்சு. வாஞ்சியோட அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப தலையில வச்சுக்கிறவாளும் கஷ்டம். ஏன்னா அது குட்டி தோஷக்கல்லாட்டமா இருக்கு, தூக்கி நடக்கணுமோனோ. பாக்குறதுக்கு போட்டோவுக்கு நல்லா இருக்கு அலங்காரத்துக்கு.
அதை தாங்கின்னு போர்வாளன்னு தான் தெரியும். அதை ராக்கோடிய தலையில வச்சு இந்த சூடாமணியை வச்சு அது ராக்கோடின்னு கொச்சியா சொல்றது. ஆனா சூடாமணி அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு மணியா தான் சொல்லியிருக்காருங்க. அதனால தலையில வச்சுக்கக்கூடிய ஒரு மணி அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம், ரெண்டு விதமாகவும் அர்த்தம் பண்ணலாம். இந்த மணியை தலையில வச்சு அலங்காரம் பண்ணி விட்டுட்டு இருக்கா, தலவாரி பண்ணி விட்டுட்டு இருக்கா கௌசல்யாதேவி. இதை பார்த்த உடனே சுவாமிக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய தாயாரும் தன்னுடைய பத்னியும் ரொம்ப சௌஜன்யமா இருந்துட்டா தி கிரேட்டஸ்ட் பெனிஃபிஷியரி இஸ் தி ஹஸ்பண்ட். ஏன்னா அம்மா பக்கத்துலையும் பேசணும் அவசியம் கிடையாது, பத்த பக்கத்துல பேசணும் அவசியம் கிடையாது, டென்ஷன் கிடையாது, நிம்மதியாக ஒரு வேலையை பார்த்துன்னு போகலாமோனோ அக்க அந்த சந்தர்ப்பம் ஞாபகம் வந்துடும் மறுபடியும் என் பிரபுவுக்கு. இந்த சூடாமணியை பார்த்த உடனே எங்க மாமியார் எனக்கு அலங்காரம் பண்ணி விட்டது, மாமனார் அந்த சமயத்துல வந்து இருந்தது, இந்த மூணு பேருடைய ஸ்மரணம் வந்துடும் சூடாமணியை பார்த்த உடனே. மணிந்து துஷ்ட்வா ராமோவை த்ரயாணாம் சம்ஸ்மரிஷ்யதி மகாமந்திர உபதேசம் பார்த்தோம். தலைக்கு மேல வச்சுக்கக்கூடிய மணிதான் சூடாமணி. தலைக்கு மேல வச்சு கொண்டாட வேண்டிய ஒரே ஒரு வஸ்து ஆத்மா ஒண்ணுதான். ஆத்மாவை விட இனிமே உஷந்த வஸ்து வேற ஒண்ணு கிடையாது. ஆத்மலாபாது பரம் வித்தியதே, ஆத்மலாபத்துக்கு மிஞ்சின ஒரு லாபம் கிடையாதுங்கள. இது அனுபவத்திலையும் தெரியுது. இந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குங்கிறது பிருகதாரண்யகத்துல போய் ரொம்ப அழகா யாக்கியவருக்கு உபதேசம் பண்ணாள். ஆத்மனஸ்து காமங்க சர்வம் பிரியம் பவதி. ஒரு பத்னியிடத்துல பிரியம் வைக்கிறான், புத்திரன் பிரியம் வைக்கிறான், பொண்ணிடத்துல பிரியம் வைக்கிறான்னு சொன்னா அவ மேல இருக்கக்கூடிய பிரியம் இல்லை. இவனுடைய பத்னி, இவனுடைய புள்ள, இவனுடைய பொண்ணு, அதாவது என்னுடையதுங்கிற ஒரு எண்ணம், அந்த அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனாலதான் என்னுடையது. என்ன நீ வாஸ்தவத்துல ஆத்மா, இந்த ஆத்மாவோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. வாஸ்தவத்துல ஆத்மா எதுலையும் சம்பந்தப்படல. இந்த பத்னியோ புள்ளையோ பொண்ணோ பேரனோ பேத்தியோ யாரா இருந்தாலும் தன்னோட சம்பந்தப்பட்டிருந்தாலும் தெருவில் போகக்கூடிய குழந்தைகிட்டதான் அவ்வளவு பிரியம் இல்லை. பக்கத்தாத்து பேரன்ட்டையோ பக்கத்தாத்து பேத்திட்டையோ அந்த பிரியம் வரல. உன் பேரன் உன்னுடைய பேத்தின்னு சொன்னாதானே பிரியம் பொங்கிட்டு வருது. அதனால ஆத்மா மேல இருக்கக்கூடிய பிரியத்தால்தான் நீ மீதி இருக்கக்கூடிய அவ்வளவு பேர்த்தையும் பிரியம் வைக்கிற. ஆத்மனஸ்துகாமக சர்வம் பிரியம் பத்தின்னு ரொம்ப பிரசித்தமான வாக்கியம் யாக்கியவர்கள் உபதேசம் பண்ற புதாரண்மிக்க உபநிஷத்துல. அந்த ஆத்மஸ்வரூபம் தான் சூடாமணி. சீதை என்ற ஜீவனுக்கு ஆஞ்சநேயர் என்ற ஆச்சாரியன் மகாமந்திரத்தை அஷ்டாட்சரி உபதேசம் பண்ணாள் அங்குலிய ரூபத்துல. அந்த உபதேசம் கிரகிச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, சாட்சாத்காரம் வந்துச்சு. பகவானையே நேரடியா பார்க்கிற மாதிரி ஒரு பாக்கியத்தை அடைஞ்சாள். அந்த பாவம் வந்த உடனே பிரம்மஸ்வரூபம் வேறு இல்லை, தான் வேறு இல்லைங்கிற அனுபூதி இருக்கும்னு விட்டுடுச்சு. இனிமேல் தனியா ஜீவன் தனியா பரமாத்மான்னு ஒண்ணு தனியா ரெண்டு வாண்டா இத ராமன்ட்டு கொண்டு போய் கொடுத்துருன்னா தன்னையே பகவான்கிட்ட இரண்டரை கலக்கும்படியா பகவத் ஸ்வரூபத்திலேயே லயிச்சு போகும்படியா ஆச்சாரியன்ட்ட அனுகிரமண்ணம்னு பிரார்த்திக்கிறார் சீதை என்ற ஜீவன். பிரதேயோ ராகவாயேதி. இத இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணி சொல்லணும்னா இந்த எக்ஸாம்பிள வஸ்திரகதம் முக்துவான்னு இருக்கு. வஸ்திரத்துக்குள்ள பத்திரப்படுத்தி வச்சிருந்த அந்த சூடாமணிய வஸ்திரத்திலேருந்து இடுத்து கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. தொல்நாள் ஆடையும் கண் இருந்தது கம்பருடைய வாக்கு. அப்படியே கம்பர் வால்மீகி அப்படியே க்ளோஸா ஃபாலோ பண்ற. சரீரம் தான் வஸ்திரம். இத கீதையில பகவான் ரொம்ப அழகா ரெண்டாவது அத்தியாயத்துல சொன்ன, வேஷ்டி கழிஞ்சு போயிடுச்சுன்னா தூக்கி எறிஞ்சுட்டு வேற வேஷ்டி கட்டிக்கிறியா, புது வேஷ்டி எடுத்து கொடுத்துக்கிறியா, அந்த மாதிரிதான்டா. சரீரம் போய் இன்னொரு சரீரம் வரும். வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிண்ணாதி நதோபராணி ததா சரீராணி விகாக ஜீர்ணானி அன்யானி சம்யாதி நவஹானி தேகி. அது மாதிரிதான் சரீரத்தை விட்டுட்டு இன்னொரு சரீரத்தை தேகி, தேகத்துக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய ஜீவன் தான் தேகி. ஒரு தேகத்தை விட்டுட்டு இன்னொரு தேகத்தை அடைகிறான் அப்படின்னு கீதையில சுவாமி சொன்னார். அதனால ரொம்ப நாளா வஸ்திரத்துக்குள்ள பத்திரப்படுத்தி வச்ச ரத்னம் இந்த சூடாமணினா சரீரமா இருக்கக்கூடிய வஸ்திரம். அது ஒரு ரொம்ப அபூர்வமான ஒரு
அனுபவத்தை ஸ்ரோதாக்களோட ஷேர் பண்ணிக்கணும். 1994 ஜனவரி மாதம் 8ஆம் தேதி மத்தியானம் 1:30 இருக்கும். மகான் சிவன் சார் மகாபெரிவாளுடைய பூர்வாசிரம தம்பி, அவளை போல பெரிய ஞானியா சித்த புருஷாலா இருந்த. ஆனால் வெளியில் ரொம்ப பேர் தெரியாது, 40 வருஷத்துக்கு மேல ஜனமே பானம் பண்ணல. ரொம்ப கிட்டக்கு நெருங்கி பழகக்கூடிய பக்தர்களுக்கு தான் தெரியும். டிநகர்ல ஒரு ரூம்ல இருந்தா அவளை அடிக்கடி தரிசனம் பண்ணதுக்கு போகக்கூடிய பாக்கியம் அடியருக்கு கிடைச்சது. அன்னைக்கு ஜனவரி 8ஆம் தேதி 1994 மத்தியானம் 2:30 வாக்குற சார் சன்னிதியில் இருந்தேன். 10 நாள் முன்னாடி நான் பெரியவாளை தரிசனம் பண்ணதுக்காக காஞ்சிபுரம் போறதா இருந்து எனக்கு ஏதோ உடம்பு முடியாமல் எடுத்து போகலை, போக முடியல சார்னு சொல்லியிருந்தேன். 10 நாள் நான் பெரியவா தரிசனம் கொடுக்கலன்னு கேள்வின்னேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மௌனம், பெரிய மாஸ்டர் ஆஃப் சைலன்ஸ். அதாவது அனுபவிச்சு பார்த்தவாடுக்கு தான் தெரியும். அடிக்கடி நினைச்சுக்கிறது உண்டு, ஒரு ஞானிய கர்ப்பத்துல சுமந்து உலகத்துக்கு கொடுத்துட்டாலே அந்த தாயார் கரையேறி பெற்றாள். குலம் பவித்திரம் ஜனனி கிருதார்த்தா விஸ்வம்பரா புண்ணியவதீச்சு தேனேன்னு ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. உலகம் முழுக்க கரையேறி பெறுவது ஒரு ஞானி தோணுனார். ஒரே கர்ப்பத்துல 2 ஞானிகளை ஈண்டெடுத்திருக்காளே அந்த உத்தமி, அவளுக்கு எத்தனை நமஸ்காரம் என்ன என்ன. இந்த மௌனம் அப்படியே திடீர்னு ஒரு நிமிஷத்துல ஏதாவது ஒரு சொல்லுவார், 10 நாளா தரிசனம் கொடுக்கல பெரியவார் அப்படின்னு கேள்வின்னு சொல்லிவிட்டு 10 நிமிஷம் மௌனமா இருந்துட்டு, சட்டைனா கயக்க வேண்டியதுதானேடா என்கிட்ட சொன்ன. நானும் சார் மாத்திரம்தான் இருந்தோம் டி நகர்ல. சட்டைனா கயக்க வேண்டியதுதானே, தோல் சட்டையா இருந்தா என்ன, துணி சட்டையா இருந்தா என்ன. சொல் வாய மூடல, போன் வந்தது அங்கேருந்து. பெரியவா சித்தி அடைஞ்சுட்டான்னு போன் வருது. பெரியவா சித்தி அடைகிற சமயத்துல இதை சொல்றான், சார் எனக்கு சட்டைனா கயிற்ற வேண்டியதானே, இந்த சரீரங்கிறது தோலால் ஏற்பட்ட சட்டை, இது சாருடைய வாக்கு ஜென்மாவ மறக்க முடியாது. உடனே நான் காஞ்சிபுரம் போனமே சார்னு கேட்டேன், வாண்டான்னு விட்டா போகல. அப்புறம் 13வது நாள் ஆராதனைக்கு தான் போனேன். ஏதோ காரணத்துக்கு சொல்றான், பெரிய பாஷன்னா ஏன் எதுக்காக கேட்கப்படாது. உடனே எனக்கு உத்தரவு கொடுத்தாரு, இதுக்கு ரொம்ப முக்கியமான நாள், மறக்காத நீ கிளம்பு அப்படின்னு உத்தரவு பண்ண. இப்படியே கையை காட்டினார், கிளம்பு அப்படின்னு உத்தரவு பண்ணார். தோல் சட்டை, இந்த சரீரம் அந்த தோலால் ஏற்பட்ட சட்டைக்குள்ள வஸ்திரத்துக்குள்ள ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபம்தான் சூடாமணி. அதை என் பிரபுகிட்ட போய் இந்த ஆத்மஸ்வரூபத்தை சேர்த்துடு, தனியாக இனிமேல் ஜீவன் தனியாக ரெண்டா இருக்கிற துவைத பாவம் வேண்டா, 2.5 கறக்கணும் அப்படின்னு ஆச்சாரியன்ட்ட பிரார்த்திக்கிறார். இதுதான் தத்தோ வஸ்திரகதம் முக்த்வா திவ்யம் சூடாமணி சுபம் பிரதேயோ ராகவாயேதி சீஹிதா ஹனுமதே ததௌஹு. இந்த சூடாமணியை கொடுத்துட்டு மேல சில விஷயங்கள் சொல்றாருங்க. என் பிரபு என் மேல ரொம்ப கரிசனை கொண்டு என்னை எப்படி சீக்கிரமா வீட்டுக்கு போகிறோம் அந்த மாதிரி என் பிரபுட்டு போய் சொல்லணும். யதாசச்ச மகாபாஹு மாம் தாரயதி ராகவஹ அஸ்மாத் துக்காம்பு சம்ரோதாது தும் சமாதாது மர்கசிஹி. வாச்சா தர்மம் அவாப்னி ஆஞ்சநேயா, வாக்கால தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணோம். இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். யதாசச்ச மகாபாஹு 3 இடங்கள்ல சுந்தரகாண்டத்துல ஐடென்டிக்கலா இந்த ஸ்லோகம் வருது. 39வது 39வது சதத்துல 9வது ஸ்லோகம் ஞாபகம், 40 67 3 இடங்கள்ல இந்த ஸ்லோகத்தை சொல்லிருக்க. 39 40 சீத வாக்காக சொல்றது, 67 ஆஞ்சநேயர் அப்படியே வர்பட்டிமா சுவாமிகிட்ட ரீப்ரொடியூஸ் பண்ணுறது. இந்த ஸ்லோகங்களை எல்லாம் இன்டர்னைஸ் பண்ணிக்கணும். சம்சாரமா இருக்கக்கூடிய பெரிய சமுத்திரத்தை மாட்டின்னு இருக்கோமே, ஆஞ்சநேயன்தான் குருவா இருந்து ராமன்ட சேதம் பிடிக்க அனுகிரம் பண்ணம்னு பிரார்த்திச்சுன்னு இந்த ஸ்லோகத்தை எல்லாம் படிக்கணும். யதாசச்ச மகாபாஹு மாம் தாரயதி ராகவஹ அஸ்மாத் துக்காம்பு சம்ரோதாது தும் சமாதாது மர்கசிஹி. கேரளால எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு அன்பு இருந்தார், ஃப்ரெண்டுன்னு சொல்லப்படாது, ஏன்னா எங்க அப்பா வயசு இருக்கு, இப்ப இல்லை, சில வருஷங்கள் ஆச்சு பகவான்ட்டு போய் சேர்ந்து. அவ ஊர்ல ஒரு சப்தாகம் பண்ண முடியா ஏற்பாடு பண்ணா அவத்துல தங்கியிருந்தேன். சப்தாகம் முடிஞ்சு காலத்தால பாராயணம் பிரவச்சனம் எல்லாம் முடிஞ்சப்ப ராத்திரி
ஒன்பது மணிக்கு மேலே உட்காந்து மகாபெருவாட்ட ரொம்ப ஈடுபாடு, சம்ஸ்கிருத்தில் பெரிய பண்டிதரவர். அதனால ராத்திரி 12 மணிக்கு மட்டும் பேசிட்டு இருப்போம். பெரியவாட்ட தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருப்போம், நான் கேட்டுட்டு இருப்பேன். ஒரு நாளைக்கு தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொன்னேன். அவருக்கு ஏதோ வயிறு வலிக்குது, இது ரொம்ப நாள் முன்னாடி, ஒரு 2 தலைமுறை முன்னாடி. அந்த காலத்தில் எக்ஸ்ரே மாத்திரம்தான் உண்டு, இப்போ என்னெல்லாமோ ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன்லாம் வந்துருக்கு, அதெல்லாம் கிடையாது அந்த காலத்தில். டாக்டர்கிட்ட போயிருக்கார், உடனே ஒரு எக்ஸ்ரே எடுக்க சொன்னார். வயிற்று வலின்னு சொன்ன உடனே எக்ஸ்ரே ஒரு கட்டி தெரியுது வயது. நீ நாளைக்கு வரும் வயத்தோட காலங்காலத்தால் வந்து 8 மணிக்கெல்லாம் அட்மிட் பண்ணிக்கும், ஆப்ரேட் பண்ணி ஆகணும்ன்றார் டாக்டர். இவர் திரும்பி வரும்போது ராத்திரி முழுக்க இவர் சம்ஸ்கிருத்தில் வந்து பாண்டித்தம் இருந்ததுனால இந்த ஸ்லோகத்தை திருப்பி திருப்பி என்ன பண்ணுவேன் உன் கிருப்பதான் என்ன ரட்சிக்கணும்னு காலங்காலத்தால் எந்த ஸ்நானம் பண்ணி சன்னியாசம் எல்லாம் பண்ணிட்டு 8 மணிக்கு போயிட்டார் டாக்டர்கிட்ட. அங்கே ஆப்ரேஷன் தியேட்டர் கழிச்சு ஓடுறதுக்கு முன்னாடி இன்னொரு எக்ஸ்ரே இன்னைக்கு எடுத்து விடலான்னு சொன்னாங்க டாக்டர். இன்னொரு எக்ஸ்ரே எடுத்தால் கட்டியே இல்லை வயிற்றுல. டாக்டருக்கு ஒரே ஆச்சரியம், நேற்றுக்கு என்ன பார்த்துட்டு வேற ஏதாவது ஸ்பெஷலிஸ்ட்டை போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு ஆஞ்சநேயம் தான், வேற ஸ்பெஷலிஸ்ட் தெரியாது. யதாசமகாபாகு மாந்தாரயதி ராகவ அஸ்மாதுக்கம்பு சம்போதாது தும் சமாதாது மருகசி. இந்த ஸ்லோகம் என்ன பெரிய ஆபத்துலேருந்து காப்பாத்துதுன்னு ராத்திரி 11 மணிக்கு ஒரு நாளைக்கு உட்காந்து ஆற்றுல கண்ணுங்கண்ணீருமா என்கிட்ட பகிர்ந்துட்டேன். இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் ராமாயணமும் பாகவதமும் ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு மந்திரமும் சொல்லுவா பெரிய வேலை தான். அது சக்தி அனுபவிச்சு மாத்திரவாடுக்கு தான் தெரியும். அங்கேருந்து ஜெகன்மாதா இப்படி புலம்புறாள், பலவாறு புலம்புறாள். அம்மா நீங்க கவலைப்படாதுங்கோ, சுவாமி ஓடி வந்துடுவாள், ஒரே க்ஷணத்துல ஓடி வந்துடுவாள், உங்களை காப்பாத்துறதுக்காக ஓடி வந்துடுவாள். எப்படி வருவாள் தெரியுமா? எஸ்தே யுதி விஜித்யாவி சோகம் வியபனிஷ்யதி, தன்னுடைய சைன்யத்தோடு வந்துடுவாள், உங்களுடைய விரோதிகள் எல்லாரையும் ஜெயிச்சு உங்கள் சோகத்தை உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீரை போக்கி வச்சுக்குவாள், தொடச்செறிஞ்சுக்குவாள். சுவாமி கவலைப்படாதவங்கம்மா, நான் போய் சொன்னா போகிறோம், உடனே வந்துடுவாள் சுவாமி. அந்த பிரபு அவருக்கு முன்னாடி, அந்த பிரபுவுடைய மானத்துக்கு முன்னாடி யாராவது நிற்கக்கூடிய சக்தி கொண்டவா யாராவது உண்டா? நஜபஷ்யாமி மர்த்தியேஷு தேவேஷு அசுரேஷுவா, மனுஷர்களா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், அசுரர்களா இருக்கட்டும், ராமனுடைய பாணத்துக்கு எதிர்த்தாப்புல நிற்கக்கூடிய சக்தி உண்டவா வேற யாரும் கிடையாது. அப்பர்க்கம் அபிவர்ஜன்யம் அபிவைவஸ்வதம்யம் சனிசோடும் ரணேசக்தா தபகேதோர் விசேஷதா, சூரியனா இருக்கட்டும் இல்ல அப்பர்க்கம் அபிவர்ஜன்யம் பர்ஜன்ய தேவதையா இருக்கட்டும், அந்த சூரியனுடைய புத்திரனா இருக்கக்கூடிய விவஸ்வானுடைய புத்திரனா இருக்கக்கூடிய வைவஸ்வத பரம்பரையில வந்த யமனா இருக்கட்டும், அபிவைவஸ்வதம் யமம், யாரா இருந்தாலும் அவ்வளவேரும் எதிர்த்தாப்புல இருந்தா கூட தாங்கக்கூடிய சக்தியின் பிரபுக்கு உண்டே, உங்களுக்காக பண்ண மாட்டாளா? சகிசோடும் ரணேசக்தா சோடும் அப்படின்னு சொன்னா எதிர்த்தாப்புல தாங்கிறதுன்னு அர்த்தம். போர்க்களத்துல அவ்வளவேரையும் சமாளிக்கக்கூடிய சக்தியின் பிரபு ஒத்துக்கு தான் இருக்கு. சகிசோடும் ரணேசக்தா சபகேதோர் விசேஷத. இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். 39ல 16வது ஸ்லோகம் ஞாபகம். பல வருஷம் முன்னாடி கிருஷ்ணாபுரியில ஒரு கிரகத்துல ராமாயண அவாகம் பண்ணேன். நான் வேற எங்கேயோ பெங்களூர்லேருந்தோ எங்கேயோ கிருஷ்ணாபுரி போனேன். அந்த வயசான பெரியவா கிருஷ்ணாபுரியில அவ புள்ள மாட்டுமும் மெட்ராஸ்ல இருந்து வந்தா. நான் போய் இறங்கின உடனே சொன்னா, டிப்ளிகேட் பெரியவாட்ட போய் இது மாதிரி சுந்தரகுமார மாத்த வந்து ராமாயண அவாகம் பண்ண போற அப்படின்னு சொன்ன பொழுது, அவ குடும்பத்துல அன்னைக்கு ஆசம் தண்டே ஒரு 6 பேர் சதாபிஷயமான பேர் இருந்தா, நடுவில் இந்த 9 நாள் யாருக்கும் தலைநாள் வலிக்காம இருக்கணும், ஒன்னும் அசம்பாவிதம் நடக்காம இருக்கணுமே, நின்று போயிடாம இருக்கணுமே, பெரிய ஐக்கியம் அப்படின்னு ட்ரிப்ளிகேன் போய் வாழ்க்கை போய் கேட்டிருக்கா. அவ இந்த ஸ்லோகத்தை தினம் ஒரு ஆவர்த்தி சொல்லுவாங்கன்னு சொன்னேன். இது எங்க இருக்குன்னு டக்குன்னு அவளுக்கு தெரியல. அப்புறம் நான் போய் இறங்கின உடனே சொன்னா, இந்த ஸ்லோகத்தை எடுத்து 39வது சர்க்கத்திலேருந்து எடுத்து கொடுத்த உடனே அவாளும் தர்ம சொல்லணும் தான், நானும் ஒரு ஆவர்த்தி சொல்லிட்டு வந்தேன். மங்களகரமா ராமாயண வாகம் பூர்த்தி ஆயிடுத்து. அப்புறம் ராமாயண வாகம் முடிஞ்சு 2 மாசம் கழிச்சு அந்த 6 பேர்ல ஒருத்தர் பிறப்பிட்டார் வைகுண்டத்துக்கு. அந்த வயசுல யாருக்கு வேணா என்ன வேணா ஆகலாம்,
ஆனா இந்த ஒரு பெரிய ஒரு யஜ்யம் நவாக யஜ்யம் நடக்கிற போது நடுவில் ஒரு தடை இல்லாமல் இருக்கணுமோனோ கல்யாணம் கார்த்திகை உபநயனம் ஏதோ ஆத்துல ஸ்மார்த்த காரியம் தீர்மானம் விட்டுட்டா வயசானவா இருக்கா தாத்தா பாட்டி யாரோ இருக்கா அவனுக்கு தலையாக வலிக்காமல் இருக்கணும் நல்லபடியா இந்த சுபகாரியம் நடக்கணும் இந்த ஸ்லோகத்தை தர்ம ஒரு ஆவர்த்தி சொல்லணும் நிச்சய மண்டலத்திலேருந்து முடிகிற முட்டுமாவது தர்மம் சொல்லணும் அப்பியர்க்கம் அபிபர்ஜன்யம் அபிவைவஸ்வதம் யமம் சகிசோடும் ரணேசக்தா தவகேதோர் விசேஷதா இந்த சமுத்திரத்தை தாண்டி வரத்துக்கு மூணு பேரை தவிர நாலாவது நபருக்கு சக்தி இருக்கிறதா எனக்கு தெரியலையா சீதாதேவி இத யாரு தாண்ட முடியும் சக்தி ஸ்யாத்வை நதேயஸ்ய தபவாமருதஸ்யவகா உனக்கோ கருடனுக்கோ வாயு பகவானுக்கோ மூணு பேருக்கு தான் சக்தி உண்டு எப்படி சுவாமி வரப்போற வானோட சைந்தியங்கள்லாம் எப்படி வந்து என்ன வீட்டுக்கு போறது ரொம்ப கவலையா இருக்கேனே அம்மா இந்த சின்ன விஷயத்துக்கு கவலைப்படலாமா நீங்க எனக்கு சமமான வானவர்கள் என்னை விட சிறந்த பலம் உண்டு சாமர்த்தியம் கொண்ட வானவர்கள்லாம் உண்டு ஆனா என்னை விட சக்தி குறைஞ்ச வானமே சுக்ரீவனுக்கு சன்னிதில் கிடையாது மத்விசிஷ்டாச்சுல்யாச்ச சந்தி தத்ர மனுகசா மத்த பிரத்யபர கஷ்டிது நாஹாஸ்தி சுக்ரீவ சந்நிதோ அகம் தவதிக பிராப்தா கிம் புனஸ்தே மகாபலா நகி பிரகிஷ்டா பிரேஷ்யந்தே பிரேஷ்யந்தே ஹி இதரே ஜனா அம்மா எனக்கு சமமானவா உண்டு என்னை விட அதிகமான பலம் கொண்டவர்கள் உண்டு சொல்லலாமா இவருக்கு நிகராக ஒத்தரும் கிடையாது உலகத்திலேயே கிடையாது ஆனா இப்படி சொன்னாலே இது பொய்யோ ரெண்டு மூணு காரணங்களா இதை தெரிஞ்சுக்கணும் ஒருத்தர் வினயத்தால எனக்கு ஒன்றும் சக்தி இல்லைன்னு சொன்னாருன்னா பொய் சொல்றாருன்னு அர்த்தம் இல்லை வினயத்தால சொல்ற போது பொய்ங்கிற தோஷத்துக்கு அந்த தோஷத்துல சேராது இன்னொன்னு சீதையுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னா ரொம்ப கவலையா இருக்கா அவளுக்கு தைரியம் கொடுக்கணும் ஆமா நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் நான் ஏதோ சமுதத்தை தாண்டி வந்துட்டேன் பாக்கி இருக்கிறவாள்னா வர்றது ரொம்ப ரொம்ப சந்தேகம்தான் உங்களை எப்படி மீட்டு போகிறாரோ சுவாமி தெரியாதுன்னு இவனும் சேர்ந்து உட்காந்து வச்சாருனா கொஞ்சம் தைரியம் அடைஞ்சு சீதை ஒரே அடியா தலையில கை வச்சுன்னு ஒன்று உட்காந்து போக முடியாயிடுமே வாஸ்தவத்திலேயே ஆஞ்சநேய சுவாமி ஒருத்தர் தான் சமுத்திரத்தை தாண்டி வந்திருக்காரு பாக்கி எல்லாரும் சேது நிர்மாணம் பண்ணப்புறம் நடந்துதான் வந்திருக்கா வான சேவைகள்லாம் ஆனா ஆஞ்சநேய சுவாமி அதை சொல்லலை என்னை விட சிறந்த பலம் கொண்டவர்கள் உண்டு எனக்கு சம்மானம் உண்டு என்னை விட பலம் குறைச்சலா ஒருத்தர் கூட கிடையாதுங்க சுக்ரீவனுடைய சன்னிதியில அப்படின்னா சீதைக்கு தைரியம் கொடுக்கறதுக்காக சொன்னதுனால அது பொய் இல்லை ஒருத்தருக்கு மனசுக்கு ஆதரவு ஏற்படுறதுக்காக சொல்ற போது அது உங்க கஷ்டங்கள் தான் நிவர்த்தியாக கவலைப்படாது கஷ்டப்பட வாழ்க்கை அப்படிதான் சொல்லணும் சாஸ்திர ரீதியாக அவர் ஜென்மாந்திரத்துல ஏதோ பெரிய பாபம் பண்ணிருக்காரு அதனால கஷ்டப்படுறேன் நீங்க ஜென்மாந்திரத்துலேயும் பெரிய மூட்டையாக கொடுத்துருக்கேன் கஷ்டப்பட்டுதான் சொல்லப்படாது அது சத்தியமா இருந்தாலும் சாஸ்திர ரீதியா சத்தியமா இருந்தாலும் கருணையோட நான் சொல்லணும் அப்ப நிவர்த்தி ஆயிடும்னு சொன்னாக்க நாம் என்ன வசிஷ்டரா விஸ்வாமித்ரா திருக்கால ஞானியா நிவர்த்தி ஆயிடும்னு சொன்னா பதிக்கிறதுக்கு நாம சொல்லி பதிக்கிறதோ இல்லையோ சொல்லுவீங்க நல்லது சொல்லு பதிச்சு கொடுத்துனா சந்தோஷப்படுவார் அவர் சொன்னார் கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு நாம சொல்றது எப்போதுமே நல்லதாகவே சொல்லிட்டு இருக்கணும் அதனால அது பொய் கணக்கவே சேராது மூணாவது ஒரு விதம் என்னன்னாக்க பொடி வச்சிருக்காருங்க சுக்ரீவ சந்நிதோ சுக்ரீவனுடைய முன்னிலையில் அப்படின்னு அர்த்தம் ஆஞ்சநேயர் ஒருத்தருக்கு தான் சுக்ரீவன் முன்னாடி வந்து பேசுறதுக்கு அனுமதியோ அருகதையோ அவருக்கு மாத்திரம்தான் வீதி இருக்கிறவாள்லாம் பின்னாடி இருந்தா பேசணும் அதனால ஈஸ் இன் கிளாஸ் பை இம்செல்ஃப் வேற ரெண்டாவது வாரமே கிடையாது சுக்ரீவனுக்கு சன்னிதிங்கிற போது அப்ப இவரை விட சிறந்த பலம் கொண்டவா சமமா இருக்கக்கூடுவா தாழ்ந்த பலம் கொண்டவர்கள் யாரு அந்த வித்தியாசங்கள்லாம் எப்படி சொல்ல முடியும் அங்க பொடி வச்சுட்டார் மத்த பிரத்யபர கஷ்டிது நாஸ்தி சுக்ரீவ சந்நிதோ நானே வந்துட்டேம்மா பாக்கி இருக்கிறவா வார்த்தை பத்தி ஏதாவது நீங்க யோஜனை பண்ணுமா அகந்தாவதிக பிராப்தா கிம் புனஸ்தே மகாபலா மகாபலிஷ்டர்களா இருக்கக்கூடிய வீதி வாழ்ந்த வார்த்தை பத்தி யோஜனையை பண்ண வேண்டாம் இன்னொரு விஷயம் சொல்றேன் தூதனா வந்தவங்க எப்போதுமே சாதாரணமா இருக்கக்கூடியவர்கள்தான் தூதனா அனுப்புவார் டாப் மோஸ்ட் லெவல்ல இருக்கிறவங்க தூதனா அனுப்புவாடா நகி பிரகிருஷ்டாக பிரேஷ்யந்தே பிரேஷ்யந்தே ஹி இதரே ஜனாக
என்னை எப்ப தூதனா என் பிரபு அனுப்பிச்சாலோ அப்பவே நான் ரொம்ப சாமானியவங்கலையும் தெரியலையா அவங்களுக்கு, இங்க கவலைப்படாதுங்கம்மா, கொஞ்ச நாய் தான் தாமதமாகும் நீங்க பிரபுவோட சேரத்துக்கு. என்ன தாமதமாகும்னு சொல்றாருன்னா, நான் திரும்பி போய் உங்களை பத்தி செய்தி என் பிரபுடத்துல சொல்றதுக்கு எத்தனை நாளையோ அவ்வளவுதான் தாமதம். அடுத்த க்ஷணம் சுவாமி வந்துடுவாரு, இங்க தன்னுடைய வானர சைன்யத்தோடு வந்துடுவாரு. ஏகோத்மாதே நேதங்காம் ஏ ஹேஷ்யந்தி ஹரியூதபாக, ஏகோத்பாதம் ஒரு கால் பாய்ச்சல், அங்க அந்த கரையில ஒரு கால், இந்த கரையில ஒரு கால், ஒரே பாய்ச்சலா வந்துடுவார். ஏகோத்மாதே நேதங்காம் ஏஷ்யந்தி ஹரியூதபாக நதே சிராதா கமனம் பிரியஸ்ய க்ஷமஸ்வ மத் சங்கம கால மாத்திரம். நான் பிரபுடத்துல போய் சொல்றதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ அந்த தாமதத்தை மாத்திரம் நீங்க மன்னிக்கணும்னாலாம். நதே சிராதா கமனம் பிரியஸ்ய க்ஷமஸ்வ மத் சங்கம கால மாத்திரம். பேசிண்டே இருக்கும்போது இந்த சூடாமணி அடையாளம் கொடுத்தோமே அதுவும் போராதுன்னு சொல்லித்து சீதைக்கு. என்ன, ஏற்கனவே ராவணன் திருடி கொண்டு வரக்கூடிய சமயத்தில் சீதை தன்னுடைய வஸ்திரத்துல ஒரு பாகத்துல சில ஆபரணங்கள்லாம் முடிஞ்சு கீழே போட்டிருக்கா. ரிஷிரூக பர்வதத்தில் இருக்கக்கூடிய சுக்ரீவாதிகள் கையில கடைச்சி போகுது. சுக்ரீவன் அந்த ஆபரணங்களை எடுத்து காட்டிருக்காரு சுவாமிகிட்ட. இந்த சூடாமணியை பார்த்த உடனே சுவாமி இப்படி கூட நினைக்கலாமோ, அன்னைக்கு சில ஆபரணங்களை காட்டினா அதுவே சூடாமணியும் இருந்திருக்குமோ சீதை போட்ட ஆபரணங்கள்ல. இன்னொரு சந்தர்ப்பத்துக்கு இந்த சூடாமணி ரிசர்வ்ல இருக்கட்டும்னு ரிசர்வ் பண்ணி வச்சு விட்டாங்க சுக்ரீவன் அப்படின்னு சுவாமி எங்கேயாவது மனசுல ஒரு கோடியில நினைச்சுட்டா ஹனுமான்ஸ் கிரெடிபிலிட்டி வில் பி அட் ஸ்டேக், அதுக்கு இடம் கொடுக்கப்படாது. அதனால வேற ஒரு பிரமாணம் கொடுக்கணும்னு இது சுவாமிக்கும் சீதைக்கு மாத்திரம்தான் தெரியும். ரெண்டு பேரும் தம்பதிகள் ரொம்ப அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு சமயம். அந்த அந்யோன்யம் எப்படி இருந்ததுங்கிறத உத்தரராம சரித்திரத்துல ஒரு ஸ்லோகம் எழுதின பவபூதி. கர்ணபரம்பரையா நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னாக்க, பவபூதி உத்தரராம சரித்திரத்தை எழுதிட்டு காளிதாசன் எடுத்து போய் படிச்சு காட்டினார். பெரியவாளும் தெய்வத்தின் குரல்ல இதை பத்தி சொல்லியிருக்காரு. காளிதாசன் உட்கார்ந்துருக்காரு, யாரோ ஒரு ஸ்திரீ பெத்தனை படிச்சு கொடுத்துருக்கா, பெத்தனை போட்டுட்டே கேட்டுட்டு இருக்காரு உத்தரராம சரித்திரத்தை. அதுல ரெண்டு வருஷம் உண்டு, ஒரு சிஷ்யன் கொடுத்தனுச்சார் அப்படின்னு ஒரு வருஷம், இவரே போய் படிச்சார்னு ஒரு வருஷம். ஒரு ஸ்லோகம், காட்டில் இருக்கிறது சுவாமியும் சீதையும் ரொம்ப அந்யோன்யமா இருந்தத வர்ணிக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் வந்தது. கிமபி கிமபி மந்தம் மந்தமாசக்தி யோகாது அவிஹரித கபோலம் ஜல்பதோஹோ அக்ரமேண அசிதில பரிரம்ப வியாபிருதைக்கை கதோஷ்ணோ அவிதித கதயம ராத்திரி ரேவம் வியரம் சீத்து. ரெண்டு பேரும் பேசியிருக்கா, என்ன பேசினா வாழ்க்கையே தெரியாது. இங்கிலீஷ்ல ஒரு ஃப்ரேஸ் ஒண்ணு வந்துச்சு, புதுசா கல்யாணம் ஆகி தம்பதிகள் பேசிக்கிறது ஸ்வீட் நத்திங்ஸ் அப்படின்னு. அது ஒண்ணும் விஷயம் ஒண்ணும் இல்லை, ஏதோ சரண சந்தாபம். கிமபி கிமபி மந்தம் மந்தமாசக்தி யோகாத்து அவிரமித கபோலம் ஜல்பதோகோ அக்ரமேண ஜல்பங்கிற சப்தமானது ரெண்டு அர்த்தங்களை முக்கியமா கொடுக்கும். ரொம்ப வசந்த வாக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம். பிரஜல்பதி பிரபாதகே ஹிருதிஸ்மரன் கணேஸ்வரம்னு சொல்ற போது வசந்த வாக்குன்னு அர்த்தம். ஜப்போ ஜல்பா சில்பம் சகலம் அப்படி முத்ரா விரச்சனா அப்படின்னு சொல்ற போது பேத்துறதுன்னு அர்த்தம். ஜல் வாஸ்தவத்துல அது ஒரு நடுநிலையில இருந்து பார்த்தா அந்த பேச்சு ஒண்ணும் பெரிய வசந்த வாக்குன்னு சொல்ல முடியாது. ஜல்பதோகம் அக்கிரமேனா அசிதில பரிரம்ப வியாபிருதைக்கை கதோஷ்ணோகம் அவிதித கதயம ராத்திரி ரேவம் வியரம் சீத்து. ராஜ்யங்கள்ல என்ன பண்ணுவா, ஒவ்வொரு யாமத்துக்கும் மணி அடிப்பா. இன்னைக்கு மனத சம்பிரதாயத்துல அப்படின்னா மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த யாமம் முடிகிற போது மணி அடிப்பா. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ராஜ்யத்துல அடிக்கக்கூடிய மணி சப்தம் கூட இவா காதல வழியா. தேவர் அப்டிவியஸ் டு தி என்டையர் வேர்ல்ட் அரௌண்ட் தம், தேவர் இன் எ வேர்ல்ட் ஆஃப் தெம்செல்ஸ். அப்படி இருக்கக்கூடிய நிறைய ராத்திரி இப்படிதான் போச்சுன்னு எழுதுறான் ஸ்லோகத்தை. காளிதாசன்
ரத்தம் போட்டுட்டே இருக்கேன். கேட்டுட்டே வரும்போது பகுமூதிக்கு மாத்திரம் புரியணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ரத்தம் அடிச்சு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்திரீக்கு அவளுக்கு ஒன்றும் புரியாது. சுண்ணம் அதிகமாக இருக்குன்னு அவ்வளோதான் சொன்னார் கண்ணதாசன். என்டையர் காவியத்தை இது ஒன்று தான் சொன்னாராம். சுண்ணாம்பு ஜாஸ்தியாக போயிடுச்சோன்னு நினச்சிட்டு இருக்கா அதை ரத்தம் அடிச்சு கொடுக்குறவ. ஆனால் பகுமூதிக்கு புரிஞ்சு விட்டார். காளிதாசனுக்கு சிங்கார பட்டாரகர்னு பேர். அதாவது மூணு பேர் அம்பாளுடைய உபாசகால பரமேஸ்வரன் தான் முதல் பட்டாரகர், குரோத பட்டாரகர் துர்வாசர், சிங்கார பட்டாரகர் காளிதாசன். இந்த சிங்கார ரச காளிதாசன் சொல்ற மாதிரி இன்னுமே வேற ஒருத்தர் சொல்ல முடியாது. சுங்கம் அதிகமாக இருக்குன்ட்டு. அதாவது நாகரத்தில் எழுதினா ராத்திரி தேவம் வெறும் சீத்தை எப்படி எழுதுவேள் ஏவம் வா போட்டுட்டு மேலே ஒரு புள்ளி குத்தணும் ஞாகரமாக இருந்தா. இதுவே கிரந்தாட்சரமாக இருந்துவிட்டா வாவுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு ரவுண்டு போடணும். அதான் சொன்னோம். இந்த சம்பவத்தை வச்சுட்டு ஆந்திர சம்பிரதாயத்தை சேர்ந்தவராக இருந்திருக்கணும் காளிதாசன் பெரியவா சொல்லியிருக்கா. இந்த சின்ன ஒரு ரவுண்டு இம்முக்கு பதிலாக ஒரு ரவுண்டு போடுறமே அது சொன்னோம் பேர். அது அதிகமாக இருக்குன்னு விட்டுறேன். அதை எடுத்த உடனே என்ன எடுத்து வாக்கு மேலே இருக்கக்கூடிய புள்ளி எடுத்த உடனே ராத்திரி ரேவியரம் சீது. அது ஒரு மாஸ்டர் டச். அதாவது சம்டைம்ஸ் இட் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் டு நோ வாட் நாட் டு சே ராதர் தென் வாட் டு சே. இந்த இம்முங்கிற ஒரு அக்ஷரத்தை எடுத்த உடனே சிங்கார ரசத்துடைய சிகரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. ராத்திரி ரேவியரம் சீது, ராத்திரி தான் போச்சு. ஒரு முதல்ல எழுதியது ராத்திரி இப்படி தான் போச்சு எழுதினார் ஏவம். ராத்திரி ரேவியரம் சீது காளிதாசன் மாற்றி கொடுத்த உடனே ராத்திரி தான் போச்சே. அதை விட இவாளுக்குள்ள பரஸ்பரம் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம், அவளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அன்யோன்ய பாவம் குறையல அப்படின்னு அபிஜித கதையாம ராத்திரி ரேவியரம் சீது அப்படி ரொம்ப அன்யோன்யமா இருக்கக்கூடிய சமயத்தில் சுவாமிக்கு 64 அருங்கடைகளும் தெரியும். அதனால பொட்டுட்டு விட தெரியுமான்னு கேட்டு சீதைக்கு அழிச்சு அழிச்சு திருப்பி திருப்பி அழிச்சு அழிச்சு பொட்டுட்டு விட்டாளாம். அந்த சம்பவம் ஞாபகம் வந்த உடனே பாவம் மிகுந்து போய் எதிர்த்தாப்புல ஆஞ்சநேயர் இருக்காருங்கிறத மறந்து இந்த ஒரு ஸ்லோகம் மாத்திரம் ராமனை பார்த்து டைரக்டா அட்ரஸ் பண்ற மாதிரி மத்தியம புருஷத்துல இருக்கு, செகண்ட் பர்சன்ல அது டைரக்டா அட்ரஸ் பண்ற மாதிரி இருக்கு. மனஷிலாயஸ்திதகா கண்ட பார்ஷ்வே நிவேசிதா த்வயா ப்ரணஷ்டே திதகே படிக்கிறது கண் கலங்காமல் எப்படி இருக்க முடியும் சம்ஸ்கிருதம் அர்த்தம் தெரிஞ்சுட்டா. கண்கலங்காம பாராயணமே பண்ண முடியாது. இந்த இடங்கள்லாம் எவ்வளவோ தாங்க முடியாத துக்கங்கள், நெஞ்சில ஈட்டி பாயிற மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள், ராட்சத ஸ்திரீகளுடைய அத்தனை கொடுமையான வார்த்தைகள், அவளுடைய சிரமங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரே காரணம், உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன், உங்களை வந்து அடைய போறேங்கிற நம்பிக்கையில கொடுத்துட்டு இருக்கேன். அசஜானி சதுக்கானி வாசஸ்திருதா ராட்சசீனாம் சுகோனாம் துத்கிருதே மர்ஷயாம்யகம். இந்த சூடாமணியை கொடுக்குற போது சொல்லிருக்காள், ஏஷ சூடாமணி ஸ்ரீமானி மயா சுபரிலட்சிதா ஏனம் திருஷ்ட்வா பிரமோதிஷ்யே வியசனே த்வாமிவானக. மனசு ரொம்ப கிளேசமா இருக்கிற போதுதான் சூடாமணி எடுத்து பார்க்கலாம். பார்த்துட்டா வஸ்தத்துக்குள்ள பத்திரமா இருக்கணும், அதை எடுத்து பார்த்துட்டா ராமனை பார்க்குற மாதிரி ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல். இப்போ அதையும் கொடுத்தேன். கஷ்டம் வந்தால் இனிமேல் ஆறுதலுக்கு எடுத்து பார்க்கறதுக்கு ஒரு ஞாபகார்த்தமா ஒரு பொருள் கூட இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காள். ஆஞ்சநேயன் விடைபெற்று கிளம்ப போறார். அதனால ஹனுமன் சிம்ம சங்காசவு பிராஹாதரு ராமலக்ஷ்மணு சுக்ரீவஞ்ச சகாமாத்தியம் சர்வான்ப்ரூயாஹ அனாமயௌ. சிம்மத்தை போல பிரகாசிக்கக்கூடிய பிரபு ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சுக்ரீவன் சுக்ரீவனுடைய அமாத்திய வர்க்கங்கள் எல்லாருக்கும் நான் விசாரிச்சேன்னு சொல்லி அவ க்ஷேமா இருக்கிறத பத்தி விசாரிச்சேன்னு சொன்னோம். சர்வான்ப்ரூயாஹ
அனாமயம், ஆமயம்னா வியாதி, அனாமயம்னா வியாதி பக்கம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்காடா, இந்த போய் குசலம் விசாரிக்கணும். எதாச்ச சமஹாபாகு மாஹந்தரகதி ராகவஹ அஸ்மாதுக்கம் புசம்ரோதாது தும் சமாதாது மருகசி. மறுபடியும் 40வது சர்க்கத்தில் திருப்பி சொல்றார், இந்த பெரிய துக்க சமுத்திரத்துல இருந்து என் பிரபு என்னை எப்படி காப்பாத்துவரோ அந்த மாதிரி நீ செய்யணும் அப்படின்னு சொன்ன. ச ராஜபுத்திரியாக பிரதிவேதிதார்த்தா கபிகிருதார்த்தா பரிஹிருஷ்டச்சேதாக அல்பாவசேஷம் பிரசமீட்ச காரியம் திசங்கி உதீச்சீம் மனசா ஜகாம. இதம் விதுக்கம், என்னுடைய துக்கத்தை ராட்சஸ்திரிகள்லாம் என்னை மிரட்டக்கூடிய விஷயத்தெல்லாம் போய் என் பிரபுத்தில் சொன்னோம். இதம் துதுக்கம் இதம் துதீவிரம் மம சோகவேகம் ரக்ஷோபிரேபிகி பரிபத்ஸனஞ்ச ப்ரூஹுயாஸ்து ராமஸ்ய கத சமீபம் சிவஸ்ச்சதேத்வாஸ்து ஹரி பிரவீரா. 40வது கடைசி ஸ்லோகம் முந்தின ஸ்லோகம். இமம் துதுக்கம் மம சோகவேகம் ரக்ஷோபிரேபிகி பரிபத்ஸனஞ்ச. ராட்சதர்கள்லாம் வந்து என்னை மிரட்டுறது, என்னுடைய சோக வேகத்தை என் பிரபுடத்தில் போய் சொல்லணும், நீ போகக்கூடிய வழியெல்லாம் உனக்கு மங்களமாக இருக்கட்டும். சிவஸ்ததே அத்வா, அத்வானா வழி, மங்களகரமாக இருக்கணும். சிவன்னு சொன்னால் மங்களம்னு அர்த்தம். இந்த ஜெகன்மாதா வாக்கா அப்படி ஆசீர்வச்சனம் சொன்னக்கூடிய பெருமையும் என்னமோதான், எத்தனை ராட்சசர்கள் எதிர்த்து வந்தாலும் ஆஞ்சநேயனுக்கு ஸ்வதகா இருக்கக்கூடிய பராக்கிரமம் ஒரு பக்கம், ஜெகன்மாதாவுடைய அனுகிரமும் சேர்ந்ததுனால்தான் யாருமே எதிர்த்து நிற்க முடியல. அவருக்கு போகக்கூடிய அளவெல்லாம் வெற்றி தான் அவருக்கு. சிவஸ்ததேத்வாஸ்து ஹரி பிரவீரா. இப்படி சீதாதேவி விடை கொடுத்த உடனே நமக்கு லங்கையர் இனிமேல் அதிகமாக வேலை இல்லைன்னு தெரிஞ்சுண்டு மனசா சுவாமி இருக்கக்கூடிய வடக்கு கரைக்கு போயிட்டாலாம். ச ராஜபுத்திரியா பிரதிவேதிதார்த்தா கபிகிருதார்த்தா பரிஹிருஷ்டச்சேதாக அல்பாவசேஷம் பிரசமீட்ச காரியம் திசங்கி உதீச்சீம் மனசா ஜகாமா. அடுத்தாப்புல என்ன பண்ணணும்னு யோஜனை பண்ணாள். திரும்பி ராமன்ட்ட போனா சீதையை பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப சந்தோஷம்ப்பா, ராவணனை ஜெயிச்சு நான் சீதையை மீட்டு வரணுமே, ராவனுடைய வனம் எப்படி சைன்யம் எப்படி இருக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னு வந்தியா? நீங்க சொன்னேடா, இந்த ரெண்டு கட்டானது அப்படி சொல்லு, எல்லாத்தையும் சொல்லிதான் செய்யணும்னு சொன்னா ரொம்ப சிரமம். அப்புறம் கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட், கார்பேஜ் அவுட்னு சொல்லுவா. நீ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியோ அதான் கம்ப்யூட்டர் செய்யும். அதுலயே இப்போ அதுதான் ஆரம்பத்தில். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னவாமோ சொல்கிறா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே இவ்வளோ தூரம் டெவலப் பண்ண போகிறோம், நேச்சுரல் இன்டெலிஜென்ஸாக பகவான் கொடுத்துருக்காரு, ப்ரொஆக்டிவாக செய்ய வேண்டாமா? நீ சொன்னதை மாத்திரம் செய்யக்கூடியவன் எப்போதுமே மத்தியமன். சொன்னதுக்கு மேலே பியாண்ட் தி கால் ஆஃப் டியூட்டி ஒன்னு எக்ஸசைசஸ் இஸ் இனிஷியேட்டிவ். எஜமானனுக்கு மேலே என்ன தேவைப்படும்னு இவனாக யோஜனை பண்ணி சரியான ஒரு முடிவுக்கு வந்து சரியானபடி அந்த காரியத்தை மேற்கொண்டியவன் செய்கிறானோ அவன் தான் உத்தமன். உத்தமனுக்கு தி குவாலிட்டி ஆஃப் இனிஷியேட்டிவ் வாட் டிஸ்டிங்விஷஸ் தி எக்ஸலன்ட் ஃப்ரம் தி மீடியாக்க. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இனிஷியேட்டிவ் ரொம்ப முக்கியம். நம்ம சொன்னாலா நீ பாக்கி எல்லாத்தையும் நீ சொல்லிதான் செய்யலையா? சாப்பிட்ற போது யாரும் சொல்லாமல் நீ விதவிதமாக சாப்பிடலையா? வேலைன்னு பண்ணுற போது மாத்தம் சொன்னாமா செய்வேன்னு இருக்கா? இருந்தால் சரியில்லை. ஆஞ்சநேய சுவாமி உத்தம தூதன், என்ன பண்ணலாம்னு யோஜனை பண்ணினா, ராவணனுடைய வளம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு வானவன் போய் ராட்சசராஜாவிடத்தில் பேட்டி கேட்டால் யாராவது கொடுத்துருவாடா? என்ன பண்ணலாம்? நம்ம சாமம் தானம் பேதம் தண்டம் நாலு விதமான உபாயங்களை ராஜதந்திரத்தை சொல்கிறேன். ஆனால் துஷ்டங்களாக இருக்கக்கூடிய ராட்சசாளிட்ட சாமங்கிறது நல்ல வார்த்தையாக சொல்லி ஒரு விஷயத்தை புரிய வச்சு காரியத்தை முடிக்கிறது, அது வந்து துஷ்டங்கள்கிட்ட பலிக்காது. ந சாமரக்ஷஸ்ரு குணாய கல்பதே ந தானம் அர்த்தோபசிதேஷு யுஜ்யதே ந வேத சாத்யாஹ பலதர்பிதா ஜனாஹ பராக்கிரமஸ்வேவ மமேஹ ரோச்சதே. இப்படி எல்லாம் யோஜனை பண்ணி முடிவுக்கு வர, சரி சாமம் பதிக்காதுன்னா தானங்கிறது ரெண்டாவது உபாயம். தானம் கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாமோ, அவளை வசீகரணம் பண்ணி விடலாமோனா ஏற்கனவே ஐஸ்வர்யம் கொட்டி கிடக்கு, அவன்கிட்ட இந்த தானம் ஒன்றும் பதிக்காது. பேதம் பயமுறுத்தி விட்டுள்ளாமோன்னா மூணாவது உபாயம். பயம்தான் என்னன்னே தெரியாது ராட்சசாளுக்கு. ஆஞ்சநேயன் போய் அவர் தான் பயம்தான் என்னன்னு முத முதல்ல சொல்லி கொடுத்தாடுறதுனால தான்
வந்தே லங்கா பயங்கரம் கபீஷம் அக்ஷகந்தாலம் வந்தே லங்கா பயங்கரம்னு தியான ஸ்லோகத்துல இருக்கு. லங்கையில ஆஞ்சநேயன் போர் மட்டும் பயம் தான் என்னன்னு தெரியாது. சாமம் தானம் பேதம் மூணுமே பிரயோஜனப்படாது, நாலாவதா இருக்கக்கூடிய ரெண்டத்தை தான் பிரயோஜனப்படுத்தி ஆகணும் அப்படின்னு என்ன பண்ண சரீரத்தை பிரம்மாண்டமா பிரிசு பண்ணிட்டார். பிரமதாவனம், பிரமதானா ஸ்திரீன் அர்த்தம். அந்த ராட்சத ஸ்திரீகள் சீதிக்கு காரணமா இருக்காளோனோ அவள்லாம் இருக்கக்கூடிய அசோகவனம் தான் பிரமதாவனம். அது அசோகவனத்துக்கு இன்னொரு பேர் இந்த பிரமதாவனம். அந்த பிரமதாவனத்தை பிரம்மாண்டமான சரீரத்தோடு துவம்சம் பண்ற, துவம்சம் பண்ற போது கர்ஜிக்கிறார். துவம்சம் பண்ண உடனே ராட்சஸ்திரிகள்லாம் நடுங்கி போய் ராவணன்ட்ட போய் முறையிட்டாள். முதல்ல சீதையிடத்துல வந்தாள். இந்த வானரம் யாரு என்னன்னு கேட்டாள். சீதை பண்ணா பிரஷர்ல நாம போய் ஒத்துக்கப்படாது, எனக்கு என்னவா தெரியும், பாம்பின் கால் பாம்புக்கு தானே தெரியும் விட்டாள் சீதை. இந்த பாம்பின் கால் பாம்புக்கு தானே தெரியுங்கிறது டைரக்டா அப்படியே வாழ்மிக்குரிய வார்த்தை டிரான்ஸ்லேட் பண்ணி வந்திருக்கக்கூடிய வசனம் அது. அகிரேவஹ்யகேஷ்பாதாமி விஜானாதி நசம்சயஹ. பாம்பின் கால் பாம்புக்கு தானே தெரியும், ராட்சதாவோட உருளிய மாய ஏதாவது இருக்கலாம், எனக்கு என்னமா தெரியும் விட்டாள். ராவணன்ட்ட போய் இந்த ராட்சஸ்திரிகள்லாம் முறையிட்டது. பிரமதாவனத்தை துவம்சம் பண்ணி கொடுத்து ஏதோ ஒரு பெரிய ஒரு வானரம் சீதை இடத்துல போய் கேட்டா, சீதை அந்த வானரம் யாருன்னு சொல்ல விரும்பல. நன்னா கவனிக்கணும், சீதைக்கு தெரியாதுன்னு அவ சொல்றா. ஆனா ராட்சஸ்திரிகள்லாம் ராவணன்ட்ட சொல்ற போது சீதைக்கு தெரியாதுன்னு சொல்ல விரும்பல. யாரா இருக்குமோ தெரியல, ரொம்ப பயமா இருக்கு. அங்கிருந்து 80,000 கிங்கரர்களை அனுப்பினால் ராவணம் யுத்தம் பண்ணதுக்கா. இந்த ஒரே ஒரு மாநகரத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன ராட்சஸ்திரிகள்னா சொல்லிருக்கத்தை பார்த்தா சாதாரண வாகனமா தெரியல. ஒரே ஒரு வாகனமா இருந்துட்டு அந்த வனத்தை முழுக்க அசோகத்தை முழுக்க துவம்சம் பண்ணிருக்கு. ஏதோ ஒரு காரணம் இருக்கு, சீதை இருக்கக்கூடிய இடத்துல மாத்திரம் துவம்சம் பண்ணாம விட்டுருக்கு. அதையும் போய் ராட்சஸ்திரிகள் சொல்லிருக்காள். 80,000 கிங்கரர்களை அங்கேயிருந்து அனுப்பினாள். ஆஞ்சநேயன் அவ்வளவு வரைக்கும் துவம்சம் பண்ற, துவம்சம் பண்ற போது கர்ஜிக்கிற. 42-43 ரெண்டு சர்க்கங்கள்லயும் ஆல்மோஸ்ட் ஐடென்டிக்கலா 4 ஸ்லோகங்கள், ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் ஆரம்பமானது. ஜயத்யதி பலோ ராமஹ லக்ஷ்மணஸ்ச மஹாபலஹ ராஜா ஜயதி சுக்ரீவஹ ராகவேண அபிபாதிதஹ தாசோகம் கோசலேந்திரஸ்ய ராமஸ்ய அக்ளிஷ்ட கர்மணஹ ஹனுமான் சத்ரு சைன்யானாம் நிகந்த மாருதாத்மஜ நராவண சஹஸ்ரம் மே யுத்தே பிரதிபலம் பவேத் ஷிலாபிஸ்து பிரஹரத பாதபைஷ்ச சஹஸ்ரஷ அர்தயித்வா புரீம் லங்காம் அபிவாத்ய ச மிதிலீம் சமுர்தார்த்தோ கமிஷ்யாமி மிஷதாம் சர்வரக்ஷசாம். ஜெயத்ரி பலோராமான்னு ஆரம்பிக்கிறது 42 சொல்லும். 43 அஸ்தபிஜயதாம் ராமஹ அப்படின்னு முதல் பாடம் மாத்திரம் கொஞ்சம் மாறது. மகாபலிஷ்டனா இருக்கக்கூடிய ராமன் ஜெயத்தோடு பிரகாசிக்கிறாள், மகாபலிஷ்டனா இருக்கக்கூடிய லக்ஷ்மணும் ஜெயத்தோடு பிரகாசிக்கிறாள். சுக்ரீவன் எங்கேயோ மரத்தடியில உட்கார்ந்துட்டு ராஜ்யத்தை இழந்து கதியற்றவனா இருக்கக்கூடியது இல்லை. இப்ப வானவர்களுக்கெல்லாம் ராஜா ராஜா ஜெயதி சுக்ரீவா ராமனுடைய சரணத்துல வந்து விழுந்த ராஜாவா கொண்டுட்டார் சுக்ரீவனே. ராகவேண அபிபாலிதா ராஜா ஜெயதி சுக்ரீவா ராகவேண அபிபாலிதா. நான் யாருன்னு சொல்றேன் ராவணா, நீதான் யாருன்னு சொல்லாம கபடமா திருட்டுதனமா வந்து சீதையை கடத்துன்னு போயிட்டேன். நான் அந்த மாதிரி திருட்டுதனமா வந்துட்டு போக விரும்பல. நான் யாருன்னு சொல்றேன், நான் ராமனுடைய தாசன். இது மட்டும் ராமதூதன் தான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துலதான் ராமனுக்கு தாசங்கிற அந்த பாவம் தாசோகம் கோசலேந்திரஸ்ய ராமஸ்ய அக்ளிஷ்ட கர்மணஹ. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஒரு வியாக்கியானம் சொல்லுவார். ஜெகன்மாதாவா இருக்கக்கூடிய பிராட்டியுடைய கட்டாட்சம் பட்டப்புறம்தான் தாசபாவம், அதாவது வெவ்வேறு லெவல்ஸில் புரிஞ்சுக்கணும். சில பேர் எங்கிட்ட வந்து கேட்டவா உண்டு, ஆச்சாரியன் ஆஞ்சநேய சுவாமி சீதை ஜீவனுக்கு அனுகிரமத்துக்காக வந்தார்னு சொல்லிட்டு அப்புறம் பிராட்டியோடைய கட்டாட்சம் பட்ட அப்புறம் தாசிபாவம் வந்ததுன்னா அது வேற லெவல் ஆஃப் பர்செப்ஷன், இது வேற லெவல். ரெண்டு லெவலையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது.
திராட்சியுடைய கட்டாட்சம் பட்ட பிறந்தான் தாசிய பாவம் வந்ததுன்னு சொல்லுவார். தாசோகம் கோசலேந்திரஸ்ய ராமஸ்ய அக்லிஷ்ட கர்மணா, எந்த விதமான தப்பான காரியமும் பண்ணாத ராமனுக்கு தாசனா இருக்கக்கூடிய வந்தான் ஹனுமான் பேரு. ஹனுமான் சத்ரு சைன்யானா நிகந்தா மாருதாத்மஜா, வாயு புத்திரன்னா சத்ரு சைன்யங்களுக்கெல்லாம் துவம்சம் பண்ணிடுவேன். ஒரு ராவணன் இல்லை, ஆயிரம் ராவணர்கள் எதிர்த்தாமல் வந்தா கூட என் கைக்கு ஈடாகாது. இந்த ஆயிரம் ராவணர்கள் ஈடாக மாட்டா, ஒரு ராவணன் தானே இருக்கா இங்க உலகத்திலேயே. நராவண சகஸ்ரம் மே யுத்தே பிரதிபலம் பவேத்து ஷிலாபிஸ்து பிரஹரதஹ பாஹாதபைஷ்ச சஹஸ்ரஷஹ அர்த்தயித்வா புரிந்தங்கா. பெரிய பாறாங்கல்லாலையும் மரத்தாலையும் துவம்சம் பண்ணிடுவேன் இந்த லங்கைய அப்படிங்கிற ரங்கே ரெண்டா பண்ணி சீரியை பார்த்துட்டுதான் திரும்பி போறேன். அர்த்தயித்வா புரிந்தங்காம் அசமான வார்த்தை மரம் அர்த்தம் பாதம் பாதி இத்தி பாதபா. கீழே ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன், எல்லா வார்த்தைகளுக்கும் ஒரு விற்பத்தி காட்ட முடியும். நீங்க தெருவில் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தா, வெறுங்காலோட போயிட்டே இருந்தா, சூழா இருந்தது, ஒரு மரத்தை பார்த்த உடனே மரத்துடைய நிழல்ல போய் நின்னா அந்த ஷூலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதோனும். அதனால தன்னுடைய நிழலால தன்னை வந்து ஆசிரியக்கூடிய அவ்வளவு பேருடைய காலையும் ரட்சிக்கிறது, உஷ்ணத்திலேருந்து ரட்சிக்கிறதுனால மரத்துக்கு பாதுபங்கு வேறு. பாதுபகா அங்கிரிபகா எல்லாம் ஒரே அர்த்தம்தான். அங்கிரின்னு சொன்னாலும் பாதம்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம்தான். மரம் அர்த்தம் பாதுபகான்னு சொன்னா மரம் அர்த்தம். ஷிலாபிஸ்து பிரகரதா பாதபைஷ்ச சஹஸ்ரஷஹ அர்த்தயித்வா புரிந்தங்காம் அபிவாத்ய சமைத்ததீம் சமுத்தார்த்தோ கமிஷ்யாமி மிஷதாம் சர்வரக்ஷசாம். அடுத்த சர்க்கத்தில் அஸ்தவிஜயதா ராமஹான் இருக்கு. அதாவது ஜெயத்யதி குரோ ராமான்றது ராமனுடைய பலத்தை சொல்லி மகாபலசாலியாக இருக்கக்கூடிய ராமன் ஜெயிக்கிறான் அர்த்தம், ஜெயத்தோடு பிரகாசிக்கிறான் அர்த்தம். அஸ்தவிஜயதா ராமஹான்னு சொன்னால் அஸ்திரங்களை எல்லாம் எப்படி பிரயோகம் பண்ணும்னு தெரிஞ்சின்ற ராமன் ஜெயத்தோடு பிரகாசிக்கிறேன். அதாவது ஒரு மனுஷனுக்கு வெற்றி வேணும்னு சொன்னால் ரெண்டு விஷயங்கள் இருக்கணும். கோர் காம்பிடன்ஸ், தன்னுடைய ஏரியா ஸ்பெஷலைசேஷனில் கோர் காம்பிடன்ஸ் இருக்கணும். அதான் அஸ்திரவித்து அஸ்திரங்களை எப்படி பிரயோகம் பண்ணுங்கிறது க்ஷத்ரியனுக்கு கோர் காம்பிடன்ஸ் ஏரியா. இந்த காம்பிடன்ஸ் விஷயத்தை தெரிஞ்சிருந்தால் மாத்திரம் போராது, அதை செயல்படுத்தக்கூடிய சமயத்தை யூ மஸ்ட் ஹாவ் தி ஸ்டாமினா டு சீ இட் த்ரூ. அதுக்கு நல்ல பலம் இருக்கணும். அதனால ரெண்டும் சேர்ந்து வந்தால்தான் ஜெயம்ங்கிறத காட்டுறதுக்காக ஒரு இடத்துல ஜெயத்தித்து பதவ ராமகா, இன்னொரு இடத்துல அஸ்தவிஜயதா ராமகா. கர்ஜனம் பண்ணிட்டு கடைசியில வானராளை பத்தி சொல்றாள். 43 கடைசியில சொல்றாள், ஆரம்பமே ரொம்ப பலம் குறைச்சலா இருக்கக்கூடிய வானரத்துக்கு குறைஞ்ச பட்சம் 10 யானையுடைய பலம். அதான் ஆரம்பமே தசனாக பலா கேச்சிது கேச்சித் தச குணோத்தரா கேச்சின்னாக சகஸ்ரஸ்ய பபூவுஹு துல்ய விக்ரமா. சில வானங்கள்லாம் ஒவ்வொரு யானை ஒவ்வொரு வானத்துக்கும் 10 யானையுடைய பலம். சில இது போல 10 பங்கு 100 யானையுடைய பலம் இருக்கு. 1000 யானைகளுடைய பலம் கொண்ட வானால் தான் இருக்கா. சந்திச்சூக பல கேச்சிது கேச்சித் வாயு பலோபமா. சில வானங்கள்லாம் வாயுவை போல பலம் கொண்டவர். வாயுவை போல பலம்னு ஏன் சொன்னார்? இவர் வாயுபுத்திரர். பாக்கி வேற எந்த வானாளுடைய கோஷ்டியிலையும் இவர் சேர்க்க முடியாது. எல்லாத்துக்கும் மேற்பட்ட சிகரத்துல இருக்கார் இவர். வேத பிரமாணம் ஒண்ணும் அதை இன்னைக்கு சொல்லிவிடுறேன், பட்டாபிஷேகத்தை சேர்த்து ஞாபகப்படுத்திக்கணும். அதை விஷ்ணுவுக்கு இது பலம் அப்படின்னு வேதத்துல சூரிய நமஸ்கார பிரஷ்னத்துல ஒரு கேள்வி கேட்கறது வேணும். கிம் தத் விஷ்ணோர் பலமாகு காதீப்தி கிம் பாராயணம். அதுவே பதில் சொல்லுது, வேதமே பதில் சொல்லுது. வாதாத் விஷ்ணோர் பலமாகு அக்ஷர தீப்தி உச்சதே. விஷ்ணுவுக்கு வாயுதான் பலம் அப்படின்னு. இது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா பல விதமான வாகனங்கள் யூஸ் பண்ண முடியாது. 2-வீலர், 4-வீலர், அப்புறம்
பொதுவாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா ஒரு பஸ்ஸில் போகலாம், ஏதோ குட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னா பெரிய ஒரு லாரி போய் நிற்கிறது. ஒரு ரெண்டு நபர்களை 150 கிலோ வெயிட்டை தூக்கக்கூடிய ஸ்கூட்டர்லேருந்து 10 டன் 20 டன் தூக்கின்னு போகக்கூடிய பெரிய ட்ரெய்லர் பரியந்தம் இவ்வளவுக்கும் தூக்கிறதுக்கு எது காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் போட்ட உடனே டீசல் போட்ட உடனே பக்கத்தில் காற்றையும் செக் பண்ணுறான். இந்த காற்று குறைஞ்சி போயிடுச்சுன்னா தெரியுது, வண்டி விடுறா எல்லாருக்கும் தெரியும், அதை உடனே சரிப்படுத்தி ஆகணும். அது வந்து பின்னாடி ஒரு ஆள் உட்காந்து விட்டாங்கன்னா அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காற்று தேவையாக இருக்குது, ஏர் ப்ரெஷர் தேவையாக இருக்குது. அது டிபெண்டிங் ஆன் தி டைப் ஆஃப் வெஹிக்கிள், டிபெண்டிங் ஆன் தி வெயிட் இட் இஸ் இன்டெண்டட் டு கேரி, அந்த ஏர் ப்ரெஷர் ஸ்பெசிஃபிகேஷன் மாறுறது. அதனால் டயரில் இருக்கக்கூடிய காற்று தான் இந்த வெயிட்டை முழுக்க தாங்கிட்டு இருக்கு. வாயு பகவான் தான் விஷ்ணுவுக்கு பலம் அப்படின்னு வேதம் சொல்கிறது. இன்னும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். நாம் சாதாரண ஒரு ஆவரேஜ் அடல்ட் 65-70 கிலோ ஏதோ வெயிட், ஒரு மேல் அடல்ட் மேல், ஓவர் வெயிட்டும் இல்லை அண்டர் வெயிட்டும் இல்லை. இந்த 70 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு ஜென்மா முழுக்க நடந்துட்டு இருக்கோம். நம்ம வெயிட்டை 24 மணி நேரம் தூக்கிட்டு இருக்கோமோ, 24 செகண்ட் 24 நிமிஷம் தூக்க முடியாது. ஒரு 70 கிலோ மூட்டையை தூக்கி தூக்கி வச்சுக்கோனே, யூ ஆர் நாட் எ ப்ரொஃபஷனல் வெயிட் லிஃப்டர். ப்ரொஃபஷனல் வெயிட் லிஃப்டர் கூட என்ன பண்ணுவான், ஒரு நிமிஷம் தூக்கிட்டு அப்புறம் கீழே போட்டுவிடும். அவன் எப்போதும் தூக்கி நிற்கலை. அந்த 100 கிலோ தூக்குறான்னா அது ஒரு நிமிஷத்துக்கு தான், 100 கிலோ எப்போதும் தூக்கி நிற்க முடியாது. இந்த 65-70 கிலோ இவனுடைய வெயிட்டை தூக்கிட்டு 24 மணி நேரமும் நடந்துகிட்டு இருக்கான். அது மாதிரி 70 வருஷம் 80 வருஷம் கடைசி மூச்சு பரியந்தோம் அப்படி தூக்கிட்டு இருக்கானோ, ஒரு நாளைக்கு உள்ளே இருக்கக்கூடிய காற்று வெளியில் போயிடுச்சு. காற்று உள்ளே இருக்கிறதுனால தான் தூக்க முடிகிறது இந்த வெயிட்டை. இல்லைன்னா வெளியிலேருந்து ஒரு வெயிட்டை நீங்கள் ஒரு மூட்டையை கொடுத்தீங்கன்னா தூக்க முடியாது, 70 கிலோ தூக்க முடியாது. இவன் சரீரத்தை அனாயாசமாக தூக்கிட்டு இருக்கான், எஃபர்ட்லெஸ்ஸாக. ஒரு நாளைக்கு காற்று வெளியில் போயிடுத்து, பிராணவாயு, அப்புறம் இது மட்டும் ஒத்தராக தூக்கின்னு இந்த சரீரத்தை தூக்கிறதுக்கு 4 பேர் தேவைப்படுறது. அதனால் காற்று தான் விஷ்ணுவுக்கே பலம் தான். அந்த மாதிரி வாயுவுக்கு சமமான பலம் உண்டு வாழ்றா இருக்க சந்திச்சு கபல கேச்சித்து கேச்சித் அப்ரமேய பலாச்சான்யே பபூபுகு ஹரியூதபாக, இன்னும் சில வாழ்றாள் அவளுக்கு எப்பேற்பட்ட பலம் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியலே விட்டார் ஆஞ்சநேயர் வாக்கால சொல்ல தெரியல. அப்ரமேய பலா கேச்சித்து பபூபுகு ஹரியூதபாக நேயமஸ்தி புரீலங்கா நயூயம் நச்சராவணா யஸ்மாதிக்ஷ்வா புனாதேன பத்தம் வைஹிரம் மகாத்மனா. இந்த லங்கையும் இருக்க போறதில்ல, ராட்சசாலெல்லாம் கூப்பிட்டு 80,000 கிங்கர்களை பார்த்து சொல்றாள், நீங்கள்லாம் இருக்க போறதில்ல, ராவணனும் இருக்க போறதில்ல, இக்ஷ்வாகுநாதனா இருக்கக்கூடிய பிரபு ராமன்ட்டு போய் விரோதி பாவம் பாராட்டிட்டேடனும், நீங்க இருக்க போறதில்ல. இப்படி இருந்தான் கர்ஜிச்சாள், 80,000 பேரையும் துவம்சம் பண்ண. அடுத்தாப்புல 44வது சர்க்கத்துல ஜம்பு மாதிரின்னு பிரகஸ்தனுடைய புள்ள, அவனையும் துவம்சம் பண்ணான். அவன் யுத்தத்துக்கு வந்தான். 45 மந்திரி புத்திரர்கள் 7 பேர் அவளை தான் துவம்சம் பண்றாள். உடனே சேனாபதிகள் 5 பேரை அங்கேருந்து அனுப்புறான் ராவணன். ராவணனுக்கு ஆட்கள் எல்லாம் போய் சொல்லிருக்கா, இந்த ஒரு வாரணம் பண்ணக்கூடிய காட்டக்கூடிய பராக்கிரமத்தை சொல்லியிருக்காள், அதை கேட்டு ஹியர்சே தான் டைரக்டாக, இது மட்டும் ராவணன் ஆஞ்சநேயனை பார்க்கல, ஹியர்சேயா கேள்விப்பட்ட விஷயமே அவனுக்கு ரொம்ப பெரிய பயத்தை ஏற்படுத்திருக்கு. ச விரூபா க்ஷயூபா க்ஷௌ துர்தரஞ்சைவராட்சசு பிரகசம்பாசகர்ணஞ்ச பஞ்சசேனாக்ரநாயகானே, விரூபாட்சம் யூபாட்சம் துர்தரம் பிரகசம் பாசகர்ணன்னு 5 பேர் சேனாபதிகள், 5 பேரையும் கூட்ட நிமிஷம்னா ராவணன். ஒரு பெரிய குரங்கு வந்து துவம்சம் பண்ணிட்டு இருக்கு, ஜம்மு மாதிரி போயிட்டான், 7 மந்திரபுத்திரர்கள் போயிட்டான், 80,000 கிங்கர்கள் போயிட்டான், நீங்கள் போய் அந்த குரங்கை ஜெயிச்சுன்னு வரணும். ஆனால் வரும் குரங்குன்னு நினச்சி குறைச்சுனா நினைச்சுடாங்கோ. நாவமான்யஸ்ச விஷ்மாபிஹி ஹரிஹி க்ரூர பராக்கிரமஹ, சாதாரணமான குரங்கு நினச்சி அவமதிச்சுடாங்கோ. திருஷ்டாஹி ஹரய பூர்வம் மயா விபுல விக்ரமஹ
வாஹாதீச்ச சக சுக்ரீவஹ ஜாம்பவான்ஸ்ச மஹாபலஹ நிலஸ்யேன பதிஷ்சைபே ஏசான்யே த்விவிதாதயஹ. எத்தனையோ பலசாலிகளாக இருக்கக்கூடிய வானவர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கேன், வாரியை பார்த்திருக்கேன், சுக்ரீவனை பார்த்திருக்கேன், ஜாம்பவானை பார்த்திருக்கேன், நீலன்ன வாழ்க்கை சேனாதிபதி பார்த்திருக்கேன், த்விவிதாதயகள்லாம் த்விவிதம் முதலிய வானவர்கள்லாம் பார்த்திருக்கேன். நைவ தேஷாம் கதிர் பீமா ந தேஜோ ந பராக்கிரமம் நமது ந பலோத்சாஹௌ ந ரூப பரிகல்பனம் மகத் சத்வமிதம் ஏயம் கபிரூபம் வ்யவஸ்திதுஹு. ஆனால் யாருக்கும் இப்பேற்பட்ட தேஜஸ்ஸோ, இப்பேற்பட்ட ஒரு வேகமோ, இப்பேற்பட்ட பராக்கிரமோ, இப்பேற்பட்ட புத்தி சக்தியோ, இப்பேற்பட்ட பலமோ, இப்பேற்பட்ட உற்சாகமோ, இப்பேற்பட்ட ரூபமோ யாருக்கும் கிடையாது. எல்லா விதத்துலையும் யுனிக்காக இருக்க இந்த வந்திருக்கக்கூடிய வானம் எல்லாத்துலையும் யுனிக்காக இருக்கு. யாரோ ஒரு பெரிய ஒரு மகாவீரன், ஒரு புண்ணிய புருஷா வான ரூபத்தில் வந்திருக்காருன்னு தோணுது. மகத் சத்வமிதம் ஏயம் வாகனரம் ரூபமஸ்திதம் கபிரூபம் விவஸ்திதம் இப்படி சொல்லி அனுப்புகிறார். இந்த அஞ்சு பேரும் சேனாதிபதிகள் அஞ்சு பேரும் வர வந்து ஆஞ்சநேயனை பார்க்கிறாளா. யுத்தத்தை வர்ணிக்கக்கூடிய இடத்துல பக்தி வரும்படியா வால்மீகி தான் சொல்ல முடியும். ஆஞ்சநேயனை அப்படி அப்படி வர்ணிக்கிறார். தத்தஸ்தே ததுஷுர் வீரா தீப்யமானம் மகாகபிம் ரஷ்மிமந்தம் இவோத்யந்தம் ஸ்வதேஜோ ரஷ்மிமாலினோ. ஜொலிக்கக்கூடிய ஆஞ்சநேயன் வந்து பார்த்தாளாம் சேனாதிபதிகள் அஞ்சு பேரும். சூரியன் உதிக்கக்கூடிய சூரியனை போல இருக்கலாம். ரஷ்மிமந்தம் ஈவோத்யந்தம் தன் சரீரத்திலேருந்து வரக்கூடிய காந்தி, ஒவ்வொரு காந்தியுடைய கிரணமும் சூரிய கிரணம் மட்டுமா இருக்கான். சுதேஜோ ரஷ்மிமாலினோ தோரணஸ்தம் மகோத்சாகம் மகாவேகம் மகாபலம் மகாமதி மகோத்சாகம் மகாகாயம் மகாபுஜம். மகச்சப்தத்தை எப்படியெல்லாம் போட்டிருக்காள் பாருங்க. ஒரு பெரிய ஒரு ஒரு விக்டரி ஆர்ச் ஒன்று எழுப்பியிருக்கான் அந்த அசோகவனத்தில். அதை பேர்த்தெடுத்து துவம்சம் பண்ணிருக்கார், கையில வச்சிருக்கார். அதுக்கு பக்கத்துல நின்று இருக்கார் தோரணத்துக்கு பக்கத்து. தோரணஸ்தம் மகா மகோத்சாகம் இந்த ஒரு ஸ்லோகத்துக்குள்ள ரெண்டு முறை மகோத்சாகம். சிறந்த வேகம் கொண்ட ஆஞ்சநேயர், சிறந்த பலம் கொண்டவர், சிறந்த புத்தி கொண்டவர், சிறந்த சரீரம் கொண்டவர், சிறந்த புஜபராக்கிரமம் தோல் வலிமை கொண்டவர், எல்லாம் சரி. மகோத்சாகம்ங்கிறத மாத்திரம் ரெண்டு முறை சொல்லிவிட்டார். தோரணஸ்தம் மகோத்சாகம் மகாவேகம் மகாபலம் மகாமதி மகோத்சாகம் மகாகாயம் மகாபுஜம். அதாவது உற்சாகம், ஒரு காரியத்தை செய்கிற பொழுது என்தூசியாசம் மாத்திரம் இல்லை, பேஷன் ஃபார் வாட் யூ வாண்ட் டு டூ, அது ரொம்ப முக்கியம். இஃப் யூ வாண்ட் டு பி சக்சஸ்ஃபுல் இன் எனி ஃபீல்ட் ஆஃப் லைஃப் யூ மஸ்ட் ஹேவ் பேஷன் ஃபார் வாட் யூ டூ. அதுதான் இந்த உற்சாகம் சொல்கிறேன். இந்த மகோத்சாகம் ஆஞ்சநேயனுடைய உற்சாகமானது இஸ் ஸோ பேஷனேட் அபவுட் வாட் இஸ் டூயிங். அதனால தான் அவருக்கு போகக்கூடிய இடமெல்லாம் அவருக்கு ஜெயம் கிடைக்கிறது. இந்த சேனாபதிகள் அஞ்சு பேரும் வந்தாள் இதுவரை அவ்வளோ பேருக்கும் ஒரே சித்தி தான், அவ்வளோ பேரையும் துவம்சம் பண்ணிவிட்டாள். அடுத்தாப்புல அக்ஷகுமாரன் வரணும் யுத்தத்துக்கு. அக்ஷகுமாரன் ராமனுடைய பிள்ளை, பெரிய மகாவீரன். அக்ஷகுமாரனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் ஏற்பட்ட யுத்தத்தை ஒரு ஒரு சர்க்கம் முழுக்க வர்ணிக்கிறார். தேவர்கள் ரிஷிகளெல்லாம் ஆகாசத்தில் கூட்டிட்டு வரலாம் இந்த யுத்தத்தை பார்க்கறதுக்காக. இந்த அக்ஷகுமாரன் மகாத்மான்னு வார்த்தையாக சொல்றார் வால்மீகி. பிரதாச பூமி ந தபானுமானி பூமி அப்படியே ஆடி போயிடுதான். சூரியன் கொஞ்ச நாளைக்கு பிரகாசிக்கிறத மறந்து ஸ்தம்பிச்சு போயிட்டாலாம். பிரதாச பூமி ந தபானுமானி பவுனமாயு உததிஷ்டுபே பவுனமாயு பிரச்சாச்சாச்சல கபேகே குமாரஸ்யுகம் நநாதச்சௌ உததிஷ்டுபே. காத்து வீசத்து மறந்து பெற்றான். பவுனமாயு மலைகளுக்கு அச்சலகான்னு பேர். ந சலதீதி அச்சலக அசையாமல் இருக்கக்கூடிய மலைகள்லாம் ஆடிப்பெடுத்தான். அசுயுக்தம் பிரச்சாதாச்சலா. இந்த வானரேந்திரனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனுக்கும் அக்ஷகுமாருக்கும் ஏற்படக்கூடிய யுத்தத்தை பார்த்து நநாதச்சௌ ஆகாசத்துல இடி முழக்கங்கள்லாம் கேட்கறதா
சமுத்திரம் எல்லாம் கொந்தளிப்பு ஏற்பட்டுதான். உததிஷ்ட சுக்ஷுபேகே அக்ஷகுமாரன் பார்த்தான், யுத்தம் பண்ணா இந்த வாரத்தை ஒண்ணு ஜெயிக்கிற மாதிரி தெரியல. சாதாரணமா கன்வென்ஷனல் வார்ஃபேர் வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லல, மாயா காலத்தால் ஜெயிச்சாதான் உண்டுன்னு தேர்லேருந்து அப்படி ஆகாச மார்க்கமா கிளம்பி யாருக்கும் கண்ணுக்கு தெரியாதபடி மறைஞ்சிருந்து வர பண்ணும்னு மேல கிளம்ப போறேன். பார்த்தார் ஆஞ்சநேய சுவாமி, இந்த மாதிரி அவன் மாயாஜாலத்தில் கையாள ஆரம்பிச்சுட்டோம்னா இட்ஸ் எ டோட்டலி டிஃப்ரெண்ட் செட்டப் ஆல் டுகெதர், அதுக்கு இடம் கொடுக்கப்படாது அப்படின்னு அவன் கிளம்பக்கூடியவன் அப்படியே காலால் பிடிச்சி இழுத்து ஒரே ஸ்வைட்டா ஸ்வைட்டி என் ராமனுடைய காரியம் நிர்பிக்னமாக இருக்கிறதுக்கு ஒரு பிள்ளை அது சதுர்கா போட மாதிரி போட்டேன்னு போட்டுவிட்டான். இந்த அக்ஷகுமாரனை வரம் பண்ணி அப்போதான் அது மட்டும் பயம்தான் என்னன்னு தெரியாது ராட்சதாளுக்கு, பயம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தவர் ஆஞ்சநேய சுவாமி. ஒரு பெரிய பண்டிதரோனும் நம்பியாகண்ட பண்டிதரோனும் ராட்சதாளுடைய ஊரில் போய் அந்த அகராதியை பார்த்தா பயங்கிற சின்ன வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கு, இது சரியா இருக்கக்கூடாது. உடனே ஒரு சப்ளிமெண்ட்ரி எடிஷன் அது ராட்சதா டிக்ஷனரி எடிட்டட் பிரிண்டட் அண்ட் பப்ளிஷ் பை நவபியாகரண சிரோமணி ஆஞ்சநேயர். அதுல பயங்கிற வார்த்தைக்கு பீதி அச்சம் அர்த்தம் கொடுக்க மாட்டான், பயம்னா வானகம் ஆஞ்சநேயன், ஆஞ்சநேயன்னு சொன்னாலே பயம். அப்படி ஒரு கதி கலங்க முடியா பண்ணிவிட்ட. இத தியான ஸ்லோகத்தை சொல்ற, கபீஷம க்ஷகந்தரம் வந்தே லங்கா பயங்கரம், லங்கைக்கு பயம்னா என்னன்னு சொல்லி கொடுத்த மகானுபாவர். அதனாலதான் ஒரே ஸ்லோகத்துல சொன்ன சுந்தரகாண்டத்துல பட்டத்ரி அக்ஷகுமார விதத்தை விடாம பிரக்ஷுத்ய உத்யானம் அக்ஷக்ஷபண சனரணஹா சோடபந்தோ தசாஸ்யம் திருஷ்ட்வா ப்ளுஷ்ட்வா சலங்கம் ஜடிதி சகனுமான் மௌலிரத்னம் ததூதே. அக்ஷகுமாரன் வதம் பண்ண ராவணனுக்கு ரொம்ப வருத்தம் ஒரு பக்கம், பெரிய வேகம் ஒரு பக்கம். அக்ஷகுமாரன் மகாவீரன், அந்த வீரனை தீர்த்துக்கிட்டு விட்டேன் இந்த வாகனம், இது சாதாரணமான வாகனமா இருக்காது போல் இருக்கு. அங்கேருந்து இந்திரஜித்தை கூப்பிடுச்சான், துவஸ்திரவிச்சஸ்திரபிதான் வரிஷ்டா சுராசுராணாம் அபி சோகதாதா சுரேஷு சர்வேஷ்வபி துஷ்டகர்மா பிதாமகாராதன சஞ்சிதாஸ்திரா. இந்திரஜித்தை கூப்பிட்டு சொல்றான் ராவணன், நீ சஸ்திரங்கள் அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணக்கூடிய வீரர்களுக்குள்ள ரொம்ப சிறந்தவன், தேவர்கள் அசுரர்கள் யாராக இருந்தாலும் அவளுக்கு கதி கலங்க முடியா சோகத்தை கொடுக்கக்கூடிய சாமர்த்தியம் கொண்டது. உன்னுடைய பெருமை என்னன்னு தேவர்கள் 30 கோடி தேவர்களும் பார்த்துருக்காரு. சுரா சுரேஷு சர்வேஷ்வபி துஷ்டகர்மா, பிதாமரா உலகத்துக்கெல்லாம் பிதாமரா இருக்கக்கூடிய பிரம்மாவை ஆராதனை பண்ணி அவற்றேந்து அஸ்திரங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு பெருமை உனக்கு உண்டு. பிதாமகாராதன சஞ்சிதாஸ்திரா நதேஸ்தி அசக்கியம் சமரேஷு கர்மணா நச்சேஸ்தி அகாரியம் மதிபூர்வ மந்திரனே. போர்க்களத்தில் போனால் ஒன்னால் முடியாத காரியம்னு ஒன்று கிடையாது, யோஜனை பண்ணி பார்க்குற போது ஒன்னால் செய்ய முடியாத காரியம் எதுவும் கிடையாது. நசோஸ்தி கஷ்டித் திரிஷு சங்கிரகேஷு வை நவேதயோஸ்திர நவேதயோ அஸ்திரபதம் பலஞ்சதே. மூலங்களில் தேடினா கூட உன்னுடைய பலமோ உன் அஸ்திரத்துடைய பலமோ தெரியாதவா யாரும் கிடையாது, உலகங்கள்லயும் உங்களுடைய பிரபாவம் பரவி இருக்கு. நீதான் போய் இந்த ராட்சசாருடைய மானத்தை காப்பாற்றணும், அந்த வானரத்தை ஜெயிச்சுட்டு வரணும். அங்கேருந்து இந்திரஜித் வரான் யுத்தத்துக்கு, ராவணன் அப்படி உற்சாகப்படுத்தி அனுப்பின உடனே இந்திரஜித் கிளம்பி யுத்தத்துக்கு வராள். இந்திரஜித்துக்கும் ஆஞ்சநேய சுவாமிக்கும் யுத்தம் ஏற்படுற போது கடுமையான யுத்தம், பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிவிட்டாள் இந்திரஜித். அஸ்திரத்துக்குள்ள ரொம்ப விஷந்தது, பிரம்மாஸ்திரம் இவர் ஒன்றும் கட்டுப்படுத்தாது பந்தப்படுத்தாரு. பிரம்மா அப்படி ஒரு வரம் கொடுத்துருக்கார் ஆஞ்சநேயருக்கு, இருந்தாலும் அஸ்திரத்துக்குள்ள விஷந்த அஸ்திரமாச்சே, அதுக்கு காட்ட வேண்டிய மரியாதை காட்டணும்னு கீழே விழுந்தவரை போல பாவனை பண்ண, அதுக்குள்ள மீதி ராட்சசாலாம் அவ்வா கையில கிடைச்ச பாசத்தை கொண்டு கட்டுட்டேன். பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது வேற ஒரு கையில வேற ஒரு பாசத்தால் கட்டினா பிரம்மாஸ்திரம் விட்டு போயிடும். இவருக்கு ஒன்றும் அதை பற்றி கவலையே இல்லை, எனக்கு பிரம்மாவுடைய அனுகிரகம் இருக்கு. பிதாமக மகேந்திராபியா
ரக்ஷிதா அனிலேனச்ச இந்திரனும் வாயு பகவானும் பிதாமகனாக இருக்கக்கூடிய பிரம்மாவை என்னை ரட்சிக்கிறார் அப்படின்னு இவர் நிம்மதியாக இருக்கார். இந்த வானரத்தை கொண்டு போய் மகாராஜாவுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துங்கன்னு உத்தரவு போட்டாள் எந்திரஜித்து. பார்த்தார் ஆஞ்சநேய சுவாமி, நான் லங்கேஸ்வரன் ராவணனோட பேட்டி தான் ஒன்று நினச்சேன், ப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷனும் ப்ரொவைட் பண்ணுவான் தெரியாது. ஏற்கனவே லங்கையை பார்த்துருக்கார், ராத்திரியில் தேடிருக்கார் சீதையை தேடுற போது. இப்போ பகலில் கொஞ்சம் தேடலாமே, பகலில் கொஞ்சம் நன்னாவே பார்க்கலாமே லங்கையை. ஆயிரக்கணக்கான ராட்சசர்கள் வந்து தூக்கிட்டு போயிட்டார். இவன் மயக்கம் போட்டு விழுந்திருக்கான்னு நினச்சிருந்து இந்த வானரத்தை தூக்கிட்டு போகிறாள். கட்டுப்பட்டு பலவிதமான கட்டுகளால் கட்டுப்பட்டு அங்கே போய் ராவணனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாள். ராமதூதனாக வந்திருக்கோம், கட்டுப்பட்டு இருந்தால் அது தூதனுக்கு ஏற்படக்கூடிய அவமானம் எஜமானனுக்கு. அண்ட் இன்சல்ட் டு தி ஏஜென்ட் இஸ் அன் இன்சல்ட் டு தி பிரின்சிபல். அதனால இவருக்கும் சரீரத்தை இஷ்டத்துக்கு எப்படி வேணால் மாற்றிக்கக்கூடிய சக்தி இருக்குது. பிரம்மாவுடைய வரப்பிரசாதம் சரீரத்தை கொஞ்சம் சின்னது பண்ண உடனே ஒரு மாதமாக ஜுரத்தில் ஒரே இடத்துக்கு இருக்கக்கூடிய குழந்தைக்கு இடுப்பில் அருணாகே கூட நிற்காமல் நவிழ்ந்து அப்படி அவிழ்ந்து விழுற மாதிரி பாசமெல்லாம் விழுந்துட்டு அங்கேருந்து ராவணனை பார்க்குறாள். ரக்ஷசாதிபதி ததர்ஷ கபிசத்தமஹா தேஜோபத சமாயுத்தம் தபந்தமிவ பாஸ்கரமுகு. சூரியனை போல ஜொலிக்கக்கூடிய ராவணனை பார்த்து ஆச்சரியப்படுறார். அந்த ராவணனும் ஆஞ்சநேயனை பார்த்து பிரமிக்க போறாள். மேலும் ராவணனுக்கு ராமாயணத்தை உபதேசம் பண்ண போறாள். சுந்தரகாண்ட பூர்த்தி நாளைக்கு, அதுக்கு மேலே அவகாசத்தை பொறுத்து விபீஷண சரணாகதி ஆரம்பம். எவ்வளோ தூரம் பகவான் அழைச்சின்னு போகிறாரோ, பகவானுடைய கிருப்பை எப்படி இருக்கோ அப்படி பார்ப்போம். எல்லாரும் சிரவணம் பண்ணி நாளைக்கு குருவாரம் குருவுடைய ஸ்தானத்தை வரக்கூடிய ஆஞ்சநேயருடைய மிஷன் கம்ப்ளீட் ஆக போகிறது. எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடையணும். ஐகிரி நந்தினி நந்தி தமேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவர விந்திய சிரோதினி வசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்யகபர் தினி சைனசுதே. ஜாதுதுரி பாதுக மிகாதுர ஜனந்திர சோகபர மூகமபி தோகமிவ பாந்தம் பிருங்கருச்சி சங்கரகிருதங்கலதிகம்தம் வாதபுர நாதமிமம் ஆத்தமுகிருதப்ஜகே பாலான் ஸ்வகீயான் தவசந்நிதானே திவ்யாந்நதானாத் பரிபாலயத்பிஹி சதா பதத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரேதே மங்களம் கோசலேந்திராஜ மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களம் மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமகிதகே சிரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்க்கேன மகீம் மகீஷாஹ கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகாஸ் ஸமஸ்தாஹ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியர்வா புத்தியா ஆத்மனாவா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. த
त्वदीयं वस्तु राजेन्द्र तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्गिकमदे रतिं मे यच्छाश्वतीं यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद् भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व रघुनन्दन क्षमस्व गुरुसत्तम क्षमस्व हरिसत्तम यज्ञेशाच्युत गोविन्द माधवानन्दकेशव कृष्णविष्णु ऋषिकेश वासुदेव नमोऽस्तु ते श्रीहरये नमः गुरुवायुरप्पाशः नारायण अखिल गुरो भगवन्नमस्ते वासुदेव कामाक्षि गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षि गुरुवर्य पादुके शरणं नमः। नारायण दाशरथाय विद्महे सीतावल्लभाय धीमहि तन्नो रामः प्रचोदयात् राजा विराजाय प्रसज्ञ साहिने नमो वयं वैष्णवाय Yeah.